ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 days கோர்ஸ் பகவத்கீதா படிக்கிறதுக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 5th டே, 5வது நாள். இன்னைக்கு வந்து நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நிறைய இருக்காது, ஸ்லோகம்லாம் நிறைய இல்லை. விடுவிடுன்னு நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகே. அப்ப இப்போ இப்போ கிருஷ்ணா கோயிலுக்கு வந்திருக்கோம். ராதா கோவிந்தா கோயில் இஸ்கான் பெங்களூர்ல உள்ள டேட்டே பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு வந்து ஒரு வணக்கம் செலுத்தி விட்டு எல்லாரையும் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் ஒரே ஒரு வாட்டி மியூட்ல சொல்லிட்டு இருக்கோம். பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஸ்லைட் ஷோலயே போட்டுட்டேன். இன்னைக்கு நான் தானே ஜப்பா எடுத்தேங்க, அப்ப நான் தான் பிரார்த்தி கொடுப்பேன். உங்களுக்கு எல்லாம் சான்ஸ் போச்சு. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश। श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय वो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। பிரணத்தை முடிச்சோம். நம்ம வந்து சக்கரத்துல போலாம். மாதாஜி இந்திராணி பிரசன்ட் போட்டுங்க. அவங்க கிராமத்துல இருக்காங்க. நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். கண்ணாடி இல்லாதனால அவங்க நோ ப்ராப்ளம். நான் பார்த்துட்டேன். அன்மியூட் பண்ண கஷ்டப்பட்டாங்கன்னு நினைச்சேன். நான் போட்டுட்டேன். ஓகே. பகவத்கீதை 18 நாட்களில் எப்படி புரிந்து கொள்றது இப்ப பார்க்கணும். இன்னைக்கு வந்து 5வது சாப்டர் பார்க்கலாம். அத்தியாயம் 5. அப்புறம் இதோட என்ன டைட்டில்? கர்மயோகம் கிருஷ்ணா உணர்வு. பகவானை நினைத்து என்ன மாதிரி கர்மா பண்ணலாம் அப்படின்னு. ஆல்ரெடி 6 சாப்டர் இதேதான், கர்மாவை பத்தி தான். கர்ம காண்டம் தான் இது. இதெல்லாம் 6 சாப்டரும் கர்மா பண்றது பத்தி தான். கர்மானா என்னது? ஆக்ஷன். நம்ம எப்படி எல்லாம் செய்கை, நம்மளோட செயல் எப்படி இருக்கணும், பகவானை நினைத்து பண்ணணும். அப்ப இன்னைக்கு வந்து ஃபுல் கிருஷ்ண உணர்வில் நம்ம செயல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில்
அபய்சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். அத்தியாயம் 4 மறுபரிசீலனை. நேற்றுக்கு என்ன படிச்சோம் பார்க்கலாம். கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு 4.1 10 பார்த்தோம். ஏவம் பரம்பரா பிராப்தம். ஒருத்தர் அவர் வந்து சூரிய பகவான் சொன்னார், சூரிய பகவான் வந்து மனுக்கு சொன்னார், மனு வந்து விஷ்வாவுக்கு சொன்னார். அப்படி பரம்பரா நம்மளோட பரம்பராவா நமக்கு பகவத்கீதா வந்தது. கிருஷ்ணர் அனைத்து பாதைகளையும் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். வர்ணாசிரமம் நம்ம பார்த்தோம் இல்லையா, கொஞ்சம் டீட்டெயிலாவே பார்த்தோம். எப்படி குணம், எப்படி கர்மா, இந்த மாதிரி குணத்துல இருக்கோம். இல்லடா குலத்துல நம்ம இந்த குலத்துல பிறந்தோம்ல பாக்குறது இல்ல. இப்பதான் நம்ம அந்த மாதிரி எல்லாம் தப்பா புரிஞ்சுல எந்த குலம் அப்படின்லாம் பார்க்கணும். அந்த காலம்ல அப்படி இல்லை. பகவான் இப்படி அமைத்திருக்கார். குணம், ஒரு பிறவி குணம்னு ஒருத்தர் ஒண்ணு உண்டு. அந்த குணத்து அந்த மாதிரி குணம் அண்ட் அவ பண்ற வேலை அது வச்சுதான் வந்து விபாகம்னா இந்த மாதிரி செப்பரேட் பண்ணியிருக்காங்க. சோ அந்த மாதிரி ஒரு டிவிஷன்ஸ் அவர் பண்ணியிருக்காங்க. கர்மயோகா பார்த்தோம்னா கர்மண்யோகி அப்படி போதவியம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். எல்லாம் யாகம், இது பகவானை நினைத்து யாகமோ இதெல்லாம் பண்றது எல்லாமே நம்மளை வந்து இன்னும் ப்ரொசீட் இதுல கொண்டு போகும், ஆழ்நிலை அறிவுக்கு கொண்டு போகும். ஞான யஜ்ய பரந்தப்பா, பகவானை நினைத்து ஞானம் நாலேஜோட யஜ்யம் எல்லாம் பண்ணும்போது, பகவானை நினைத்து பண்ணும்போது நம்ம அந்த ஆழ்நிலை அறிவு நமக்கு வளரும். ஆழ்நிலை அறிவே சுருக்கம். எஸ், அது 4.34 42. தத் வித்தி பிரணிபாதேன. கிருஷ்ணரோட போட்டோ அதுல போட்டிருந்தது. பட் வந்து எப்படி இருக்கணும்னாக்கா அம்பல் மனப்பான்மையோட. இப்ப நம்ம வந்து பகவத்கீதாவா இருக்கட்டும் எதுவா இருந்தாலும் சரி, நம்ம படித்திருக்கோம், நிறையவே படிச்சிருக்கோம், நிறைய இதெல்லாம் கொண்டிருக்கோம். இருந்தாலும் யாரோ திரும்பி சொல்லி கொடுக்குறாளே சொல்லி காது கொடுத்து கேட்கணும். இல்ல இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் இன்னும் தப்பா சொல்றேன், அந்த மாதிரி எண்ணம் இல்லாம இதையும் கேட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷுட் கீப் அப் இயர்ஸ் ஓப்பன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஒரு ஆன்மீக குருட்ட இருந்து நம்ம வந்து படிக்கும் போது நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் நமக்கு தெரியாத அந்த பாவனையில நம்ம வந்து ஹம்பிளா அதை வந்து படிக்கணும். அப்புறம் பரிப்பிரச்சனை திரும்பி நமக்கு புரியலைன்னா கொஸ்டின் கேட்டு நமக்கு புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம கேட்கறதுக்கு பதிலா இப்ப அர்ஜுனனே நிறைய கேட்கிறார். நமக்கு ஆக்சுவலி கொஸ்டின் கேட்கணும் தோணும், என்ன கொஸ்டின் கேட்கணும் தெரியாது. ஆனா அர்ஜுனனுக்கே நிறைய ஒரு சாப்டர்ல கொஸ்டின் வரும். அதை வச்சு நம்ம வந்து இன்னும் நிறைய புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு 5வது சாப்டர்ல என்ன படிக்க போறோம்னா, சன்னியாசம் எடுக்கிறதா இல்ல கர்மயோகம் நல்லதா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனுக்கு எங்கே டவுட் வருது. சன்னியாசம்னாக்கா எனது ஒண்ணும் வேலையெல்லாம் பண்ணாம இதுல போய் காட்டுல போயிட்டு இது மெடிடேஷன் பண்ணிட்டு இருந்தா அது நல்லதா, இல்ல கர்ம யோகா என்ன செயல் பண்ணினாலும் பகவானை நினைத்து செய்யும் போது அது வந்து கர்ம யோகா ஆயிடும். இப்போ யச்ரேய அந்த ஒரு இது வரும், அந்த ஸ்லோகத்தை பார்க்கலாம். அது 5.1 இருக்கு. அப்புறம் கர்ம யோகாவா சன்னியாசி, இதுவும் அதேதான். கர்ம யோகா இஸ் பெட்டர் தேன் சன்னியாஸ் அப்படின்னு பகவான் சொல்றாரு. 5.2 5.6 வரைக்கும் நீ வந்து மெடிடேஷன் பண்றது கரெக்ட் தான், எல்லாராலையும் அந்த பக்குவம் வராது. ஆனா இட்ஸ் பெட்டர் நம்ம வந்து கர்ம யோகா, நம்ம என்ன வேலை பண்ணிட்டு இருக்கோம் வீடு நார்மல் லைஃப்ல நம்ம என்ன வேலை பண்ணாலும் பகவானை நினைத்து பண்ணும்போது அது கர்ம யோகாவா மாறிடும். அதுதான் பெட்டர் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்புறம் நிஷ்காம கர்மா, அது அப்படின்னா என்னது, கர்மா பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. நிஷ்காமனா என்னது, ஏன் பகவானை நினைத்து எந்த கர்மா பண்ணாலும் அது நிஷ்காமம். இதெல்லாம் நிறைய வேர்ட்ஸ் வந்து சிமிலரா இருக்கும். நிஷ்காமனாலும் அதுதான், அப்புறம் கர்ம யோகானாலும் அப்படிதான், எல்லாம் சிமிலரா இருக்கு. அப்ப ஏன் இவ்வளவு டிஃப்ரெண்ட் அப்படின்னா, நம்ம தமிழ்லயும் அப்படிலாம் இருக்கே இல்லையா, தந்தை, அப்புறம் வந்து அப்பா, ஐயா, ஒரு வீட்டுல ஒரு மாதிரி கூப்பிடுவாங்களே, ஒரு அப்பாக்கே இவ்வளவு பேரு, அம்மாவுக்கு ஒரு பேரு, நிறைய சொற்கள் அந்த மாதிரி இருக்கும், நிறைய வார்த்தைகள் இருக்கும். அது போலதான் இதுவும். இப்ப நிஷ்காம கர்மா, சகாம கர்மா, அது வந்து இப்படி சகாமனா எனக்கு வேண்டி நான் எல்லாம் பண்றேன், எனக்கு வேண்டி நான் உழைக்கிறேன் அந்த மாதிரி. அப்படி இல்லாம நிஷ்காம கர்மனா பகவானை நினைத்து வேலை பண்றது. சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா கர்மா வந்து அந்த கர்ம பந்தத்துல நம்ம பட்டுக்க மாட்டோம். அப்படி கர்மா பந்தம் என்னது, பாவம் புண்ணியம்ல நம்ம வந்து இதுல அந்த இக்கட்டான அந்த இதுல வரமாட்டோம், விடுபட்டு விடுவோம். கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. எப்பவுமே பகவானை நினைத்து பண்ணும்போது இந்த இதுல இப்ப நம்ம இருக்கிறது என்ன, ஜெயில் மாதிரி தானே. இதுல விடுதலை வரணும்னா என்னது, அந்த பகவானை நினைத்து பண்ண அந்த ஸ்டோரி எல்லாம் இருக்குதுல. பகவானை நினைத்து பண்ணலைன்னா புண்ணியம் வரும், நல்லது பண்ணா. கெட்டது பண்ணா இது வரும், பாவம் வரும். திரும்பி அதை அனுபவிச்சுட்டு திரும்பி இங்கதான் பிறப்போம். அப்ப அது மாதிரி இல்லாம இருக்கணும்னாக்கா நம்ம வந்து பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை அந்த மாதிரி லெவல்ல வேலை பண்ணோம்னா எப்படி, நிஷ்காம கர்ம யோகமா பண்ணணும். அதுதான் கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்தி நம்ம வந்து ஒரு காரியம் பண்ணணும். இது வந்து 5th சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். 5.1 எல்லாரும் ஒருத்தர் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம்னா இட் இஸ் வெரி ஈஸி. இல்லாட்ட நான் சும்மா கேட்டுட்டே இருப்பேன் அப்படின்னு போறேன். எஸ், தீபா மாதாஜி ஆரம்பிச்சு. அடுத்த வேளை ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டே இருக்கும், நான் அப்புறமா போறேன். படிங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச
சந்நியாசம் கர்மாணாம் கிருஷ்ண. சந்நியாசம் மாதாஜி, சந்நியாசம் இல்ல, சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண. சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யக்ஷய இத்யோதேகம் தன்மே ப்ரூஹிஷு நிஷ்யதே. அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் கூறினார். என்ன கூறினார்? ஓ கிருஷ்ணா, முதலில் நீங்கள் என்னை வேலையை கைவிட சொல்கிறீர்கள். என்ன சொன்னார்? நீ என்னை நினைத்து அப்படின்னாக்கா இவர் என்ன நினைச்சுங்க, வேலையே பண்ணக்கூடாது அப்படின்னு. இவர் நினைச்சுங்க பகவானை நினைத்து உட்காரணும்னாக்கா மெடிடேஷன் போஸ்ட்ல உட்காரணும். அதனால அவர் அப்படி நினைக்கிறார். நீ ஃபர்ஸ்ட் என்ன வேலையே பண்ணாது எப்படி சொல்ற? அப்படி பின்னர் மீண்டும் பக்தியுடன் வேலை செய்ய பரிந்துரைக்கிறீர்கள். இரண்டில் எது என அதிக நன்மை பயக்கும் என்பதை இப்போது தயவு செய்து கூறுவீர்களா? எனக்கு கிளியரா ஒண்ணு சொல்லுங்க. நம்ம இதுலயும் பார்த்தோம், ஏக்கம் வதா அந்த மாதிரி சொன்னோமே, எல்லாம் சிமிலரா இருக்கும். எல்லாமே நத்திங் புதுசா ஒண்ணுமே படிக்க போறது. அப்ப நம்ம 3rd சாப்டர் படிக்கலையா? அப்ப இது ரொம்ப புரியாத மாதிரி இருக்குமோ அப்படின்னு எல்லாம் அக்காம சக்காம எல்லாம் அந்த மாதிரி வந்துட்டே இருக்கும். அதனால இப்பதானே இது படிச்சோமே, திரும்பி திரும்பி படிக்கிறோமே, அப்படிதான் கொடுத்துருக்கு. ஸ்லோகமே அந்த மாதிரிதான் கொடுத்துருக்கு. ஓகே, அப்ப எது எனக்கு நன்மை பயக்குமோ அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா இவர் கன்ஃபியூஸ்டா இருக்காரு. அர்ஜுனா ரொம்ப கன்ஃபியூஸ். அதான் கொஸ்டின் கேட்டு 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 பரிப்பிரஷ்னேன சேவையான்னு சொல்லி நம்ம நேற்றுக்கு ஸ்லோகம் பார்த்தோமே. பரிப்பிரஷ்னா திரும்பி திரும்பி அதை கேட்டு கேட்டு புரிஞ்சிடும். அப்பதான் புரியுமா அவருக்கே அந்த மாதிரி புரியுதுன்னா. நம்ம ஒரு 1 டைம் 18 days கோர்ஸ் படிச்சுன்னா புரியுமா? புரியவே புரியாது. நம்ம படிச்சுட்டே இருக்கணும். அப்ப நம்ம ஹையர் லெவல் போயிட்டே இருக்கணும். லெவல் 2, லெவல் 3, லெவல் 4 நிறைய இருக்கு. ஆனாலும் லெவல் 1 விடக்கூடாது. லெவல் 1 பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா பேஸ் பவுண்டேஷன் எல்லாம் ஸ்ட்ராங் ஆக்கிண்டே போகணும். ஓகே, அப்போ எனக்கு இது அர்ஜுனன் சொல்றேன், எனக்கு தயவு செய்து சொல்லுங்க, எனக்கு எது நன்மை பயக்குமோ அது சொல்லுங்க, நான் பண்றேன். அர்ஜுனின் குழப்பம், வேலையை துறக்க வேண்டுமா அல்லது பக்தியுடன் வேலை செய்ய வேண்டுமா அப்படிங்க. அப்ப அர்ஜுனன் இதெல்லாம் குழந்தைகளோட சைட்ல இருந்து எல்லாம் எடுத்து போட்டேன். திரும்பி திரும்பி நமக்கு அந்த மாதிரி எல்லாம் போட்ட ஒரு பிக்சரிஸ்க்கு இதெல்லாம் போட்டாதான் கொஞ்சம் நல்லா புரியும் அப்படின்னு. சோ துறவி மேற்கொள்ளணுமா, இந்த மாதிரி தாடி எல்லாம் வளர்த்துண்டு இந்த மாதிரி காவி எல்லாம் உடுத்திட்டு போகணுமா, வீட்டையெல்லாம் துறந்து அந்த மாதிரி பண்ணா, அந்த மாதிரி பண்ணினாதான் பகவானுக்கு சேவை பண்ற போல ஆகுமா? இல்ல வீட்டிலேயே நிறைய பகவானுக்கு ஸ்லோகம் எல்லாம் சொல்லி அவருக்கு அர்ப்பணம் பண்ணி இந்த மாதிரி காலையில சீக்கிரம் இருந்து பகவானோட இது ஆர்த்தி எல்லாம் பார்த்து எல்லாம் இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் ஒரு சிஸ்டமேட்டிக்கா நம்ம பண்ணிட்டு போகணுமா? இது பரவாயில்லையா இது பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார். பக்தியோட எல்லா செயல்களும் பண்ணணுமா இல்ல துறவு மேற்கொள்ளணுமா? அர்ஜுனின் குழப்பம் என்னது? நான் மரத்தை நடுவதை நிறுத்த வேண்டுமா? நான் வேலையே பண்ணாம, இவர் ஒரு மரம்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. நமக்கு என்ன வேலையோ அந்த மாதிரி டியூட்டியோட நம்ம நினைச்சுக்கலாம். நம்ம என்ன டியூட்டி உண்டோ அதை பண்றதையே நம்ம நிறுத்திட்டு உங்களையே நினைச்சுட்டு இருக்கணுமா? இல்லை பழத்தை எதிர்பார்த்து அல்லது நான் பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? இது நமக்கு தெரியும். இவ்வளவு எத்தனை 4 நாளா படிச்சுட்டு இங்க 5வது நாள் வந்தாச்சு. நல்லாவே தெரியும். நம்ம வேலையை பண்ணணும். மரத்தை நடணும்னா மரத்தை நடணும். என்னெல்லாம் வேலையுண்டோ அது பண்ணணும். ஆனா அந்த மரத்தை நட்டுட்டேனே, அதுல பழம் வருமா, காய் வருமா, பூ வருமா, அதை நம்ம கவலையே படக்கூடாது. அந்த டிபார்ட்மெண்ட் வேற. பகவான் டிபார்ட்மெண்ட் அவர் பார்த்து பார்த்து கொடுப்பாரு. பெரிய பழமா சின்ன பழமா எல்லாம் அவர் பார்த்து கொடுப்பாரு. எப்போ கொடுக்கணும்? ஏன்னா இப்ப மாமரம்லாம் ரொம்ப வருஷம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. குட்டி குட்டி மரங்கள்லாம் இருக்கு. அது சீக்கிரம் காய்க்கும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கேன். சோ அதெல்லாம் அவரோட டிபார்ட்மெண்ட், அவர் பார்த்துப்பாரு. நமக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. அப்ப நம்ம என்ன எடுத்துக்கணும்? இந்த ஸ்லோகம்ல இருந்து நம்ம டியூட்டி நம்ம பண்ணோம். பசங்களை பெரியவாளாக்குறோமா பண்றோம். இல்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் நீங்க யாராவது இருக்கீங்கன்னாக்கா படிக்கணுமா, படிச்சுட்டு இருக்கலாம். அவ்வளவுதான். ஆனா 100% படிக்கணும். அது ஒரு ரிசல்ட் என்ன வரும், அதுல அட்மிஷன் கிடைக்குமா, ஸ்காலர்ஷிப் கிடைக்குமா, அதெல்லாம் அவர் பார்த்துப்பாரு. அந்த மாதிரி நம்ம இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுல புரிஞ்சுக்கணும். அல்லது நான் பழத்தை எதிர்பார்ப்பதை நிறுத்த வேண்டுமா? 2 கொஸ்டின் கேட்கிறார். இப்ப பகவான் என்ன சொல்ற? மரம் நடுவதை நீ எடுத்துக்கொள், அது உன்னுடைய கடமை. ஆனால் மரம் வளர்ப்பது, பழம் தருவது என் கவனிப்பு. அது எப்படி வளரணும், எத்தனை காய்க்கணும், எந்த டைம்ல அது பூக்கணும், காய்க்கணும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனால் எனக்காக செய். என்ன செயல் பண்ணாலும் என்னை நினைத்து பண்ணு. உனது பழத்தை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு. இதுலயே ஒரு 4 ஸ்லைடு போச்சுன்னா நல்லா மண்டையில ஏறிவிடுங்க நமக்கு. அதனால திரும்பி திரும்பி அதெல்லாம் போட்டேன் நான். ஏன்னா குட்டி சாப்டர் தான் அது. அதனால சீக்கிரம் முடிஞ்சுக்கும். எஸ் சாந்தி மாதாஜி படிச்சுக்கணும். हरे कृष्ण। श्री भगवान उवाच संन्यास कर्मयोगश्च निःश्रेयस्करावुभौ तयोस्तु कर्म सन्ध्यासात् कर्मयोगो विशिष्यते। हरे कृष्ण। சந்தியாசாத் இல்ல, சந்நியாசம். நம்ம சந்நியாசத்தை பத்தி தானே படிக்கிறோம். சந்தியா காலம் அந்த பத்தி எல்லாம் படிக்கிறோம். அப்ப சந்நியாசம். ஓகே, வேற எல்லாம் கரெக்டா படிச்சேன். கர்ம யோகோ விசிஷ்யதே. எஸ்,
அப்ப இதுல என்ன சொல்றார் பகவான் உவாச்ச, பகவான் சொல்றாரு, என்ன சொல்றாரு, வேலையை கைவிடுவது மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் இரண்டும் விடுதலைக்கு நல்லது. ரெண்டுமே பண்ணலாம். ஆனா அந்த மாதிரி பக்தி இது மெடிடேஷன் பண்ற இதுக்கெல்லாம் ரொம்ப இது வேணும், பக்குவம் வேணும். அங்க போயிட்டு நான் பண்றேன்னு சொல்லி 2 நாளைக்கு நல்லா பண்ணுவோம், 3rd டே கொஞ்சம் ஒரு மாதிரி வீக் ஆயிடும். ஐயோ வீட்டுல எல்லாம் நல்ல சாப்பாடு எல்லாம் கிடைக்கும், இங்க ஒண்ணும் எனக்கு பொருளும் இல்ல, ஒண்ணும் இல்ல, சாப்பாடு இல்ல, வயிறு வேற பசிக்கிறது, வீட்டுல அவெல்லாம் நல்லா இருக்காளா அப்படிலாம் ஒரு மாதிரி தோணலாம் வந்து தென் we are not fit. மோஸ்ட்லி நம்ம எல்லாம் அந்த மாதிரிதான் இருக்கும். ஏன்னா பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால we are all attached. அதுல இருந்து விடுபடணும் தான் பகவான் சொல்றாரு. ஆனா ஒரே 1 டே நம்ம 18 டேஸ் கோர்ஸ் இப்ப படிக்கிறோம், ஒரே அடி எல்லாம் விட்டேத்தே இருக்க முடியுமா? முடியாது. இப்போ பகவானுக்கு அது தெரியும். அதனாலதான் மீண்டும் மீண்டும் படிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா தான் விடுதலை அது மாதிரியே இதுல இருந்து விட்டு வருவோம் நம்ம. அப்ப என்னது, வீட்லயே இருந்து நம்ம வந்து பகவானை சேவிக்கலாம். அங்க போயிட்டு எல்லாம் வீராப்பா போயிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு 2 நாள்ல திரும்பி வந்தா பிரயோஜனம் இல்லை. ஆனா சில பேர் இருக்கா அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணிட்டு பண்றவா இருக்கவும் இருக்கா. ஏன்னா நம்ம ஒரு இதுக்கு எல்லாம் போயிட்டோம், கஷேத்ரா நம்மளும் போனோம்னா பாக்குறோம் நிறைய பேர் அந்த அப்பா அவருக்கு அவ்வளவு மன வலிமை உண்டு. தேர் நாட் பாதர்ட், வீட்டுல யார் இருக்காங்க இல்லன்னு ஒன்னும் கவலையே கிடையாது. அவங்க அப்படியே பகவானோட தியானம் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்காங்க. சோ அது எல்லாராலையும் முடியாது. ஆனா அதுவும் பண்றவங்க இருக்காங்க. அவங்களும் எங்க அவங்களோட இலக்கு என்னது, கிருஷ்ணரை அடையணும்னு சொல்லிட்டு அவங்களும் பண்றாங்க. அதுவும் கரெக்ட் தான். அவளும் என்னை வந்து அடைவார்கள். நம்மள மாதிரி வீட்டுல வந்து பகவானை தொழுதுண்டு இந்த மாதிரி பண்றவாளும் கண்டிப்பா பகவான் அடுத்த நம்ம போய்விடுவோம். ஏன்னா நம்ம வந்து நம்மளும் பக்தியோட தான் பண்றோம். ஆனால் இதுல என்ன கொடுத்திருக்கா, மற்றும் பக்தியில் வேலை செய்வது இரண்டும் விடுதலைக்கு நல்லது. ரெண்டுமே இது இந்த பௌதிக உலகத்தில் விடுதலை கிடைக்கும். ஆனால் இந்த இரண்டில் பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது நல்லது. பக்தி தொண்டுனா நிறைய இருக்கு. இப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல வரும், சேவா ஃபார்ம்ல எல்லாம் கொடுப்போம் நாங்க. வாலண்டரி உங்களுக்கு எல்லாம் இப்ப வாலண்டரி தான் படிக்கிறோம் இல்லையா, நம்ம ஒன்னும் ஃபீஸ் கொடுக்கறது இல்ல, ஒரு புக்கு வாங்கும் போது ஃபோர்ஸ் பண்றது இல்ல, ஒண்ணுமே கிடையாது. ஆனா உங்களுக்காயிட்டு ஏதாவது புக்கு வாங்கணுமா, பகவத்கீதா புக் இருந்தாதான் நல்லது இல்லையா, நம்ம ரெஃபர் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு வேண்டி நீங்க வாங்கிக்கணும். அது ஒரு கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வந்தா போல நம்ம ஒரு விக்கிரகத்தை எப்படி ஒரு பாதுகாத்து அதுக்கெல்லாம் அப்படி தொடச்சி குங்குமம் போட்டுட்டு எல்லாம் பண்ற முடியாது. இப்படிதான் பகவத்கீதா புக்கு ரொம்ப பவ்யமா வச்சுக்கணும். அதே போல மாலை ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். அதுக்கெல்லாம் ஒரு பவர் இருக்கும். அந்த மாலையை பிடிச்சு நம்ம பண்ண அந்த மாலைக்கே பவர் வந்துடும். எல்லாத்துக்குமே அப்படிதான் இல்லையா, நம்ம சுவாமி ரூம்லயும் நம்ம பார்த்தா அப்படிதான். அந்த இடத்துக்கு போனாலே ஒரு தெய்வீக இது வந்துடும். நம்ம அப்படியே ஒரு கான்சென்ட்ரேஷனோட நம்ம எல்லா ஜபம் எல்லாம் பண்ணலாம் அந்த மாதிரி. சோ என்ன சொல்லியிருந்தேன், நம்ம பணியை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடும். அப்ப பக்தி தொண்டுனா என்னது, வெறும் பகவத்கீதா கிளாஸ் அட்டென்ட் பண்றப்போ அது மாத்திரம் இல்லை. we can do service also. இல்ல வந்து எனக்கு சொல்லி எல்லாம் கொடுக்க தெரியாதுன்னா there are many other டிரான்ஸ்லேஷன் ஒர்க் இருக்கு, நிறைய வேலைகள்லாம் இருக்கு. கால் பண்ணலாம், யாரெல்லாம் வரது இல்லையோ அவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம், என்ன நீங்க வரது இல்ல ஏதா சொல்லி இருக்கா, இல்ல எனக்கு இந்த 7 மணி டைம் சரியில்லை அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காத்தால 6 மணிக்கு இருக்கேன், அப்படி 6 மணிக்கு இருக்கு, அதுக்கு என்ன வரேனே இப்படிப்பா. அப்ப நம்ம ஒரு நம்ம பேசுற அந்த இதுதான் வேணும் அவளுக்கு. அவளுக்கு தெரியாது, நிறைய பேர் மறந்துருப்பா. அது அப்ளை பண்ணும்போது இருக்கு, ஆனா மறந்துருப்பா. செலக்ட் பண்ணிருக்கா, சரி 7 மணிக்கு என்னால வர முடியும் மென்ஷன் பண்ணிருப்பா, ஆபீஸே வர முடியாது, ஏதாவது சூழ்நிலை இருக்கும். அப்ப நம்ம போன் பண்ணி எல்லாம் பண்ணும்போது என்ன, ஒரு அவேர்னஸ் வந்துடும். ரொம்ப தேங்க் பண்ணுவாங்கள, ஆஹா உங்க காரணம் தான் நான் 6 மணி சேர்ந்தேன், ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கிறேன், காத்தால எனக்கு ஒரு டிஸ்டர்ப் இல்லாம நான் வந்து படிக்கிறேன் அப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணலாம். யாருக்காவது இப்போ இந்த மாதாஜிக்கு தெரியல நாங்க குவிஸ் எழுதுறதுக்கு, அப்ப அவங்க ஹஸ்பண்ட் கேட்டு இந்த பபிதா மாதாஜி ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இப்போ இவங்க இந்த மாதிரி அவங்க ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். இப்போ எல்லா சேவையும் பண்ணலாம். இப்ப நம்ம இஸ்கான் சென்டர்லயே இன்னும் நம்ம ஃப்ரீயா தான் படிக்கிறோம். அப்ப நம்ம வந்து ஃப்ரீ சர்வீஸும் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம நிறைய வேலைகள் இருக்கு. அப்ப அந்த மாதிரி பக்தி தொண்டுல என்ன வேணா நம்ம பண்ணலாம். சோ அது வந்து நல்லது. அதான் பகவான் என்ன சொல்றார், பணியை வந்து இரண்டிலும் பணியை துறந்து மெடிடேஷன் பண்ணிட்டு அந்த மாதிரி பண்றதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்தது. பக்தி தொண்டுனா எல்லாம் பகவத்கீதா படிக்கிறது சரி, சொல்லி கொடுக்க முடியுமா அதுவும் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் 5.3. லட்சுமி மாதாஜி படிங்க. நெக்ஸ்ட் எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம்னா படிங்க மாதாஜி. லட்சுமி மாதாஜி படிங்க. கர்மயோக அல்லது கர்ம சந்நியாசா, யஜ்ஞோக சநித்ய சநித்ய சந்நியாசினி யோ நத்வேஷ்டி நகாங்கிஷதி நிர்வந்தோ ஹி மகா பாகோ சுகம் பந்தாத் பயந்து படிக்க வேண்டாம், தமிழ்தான் இருக்கு, அழகா நீ படிச்சோம்னா வந்துடும். ஏன் அதனாலதான் இங்கிலீஷ் எல்லாம் எடுத்துட்டேன், கன்ஃபியூஷனே வேண்டாம்னு சொல்லிட்டு உங்க கிளாஸ்க்கு மாத்திரம் அந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். எல்லாம் இங்கிலீஷ் சான்ஸ்கிரிட்லாம் எடுத்து ஒன்லி தமிழ் தான் போட்டிருக்கேன்.
ஓகே, அதனால கொஞ்சம் தமிழ் தானே, இப்போ கொஞ்சம் எழுத்து கூட்டி படிச்சா வந்துடும். கான்பிடன்ஸ் வரணும், மனசுல கான்பிடன்ஸ் இருந்தா அழகா படிக்கும். ஓகே, இதுல என்ன? ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களில் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். இப்ப சன்னியாசினா என்னது? காவி உடை உடுத்தின்னு இருக்கேன், தாடி எல்லாம் வளர்த்து இருக்கேன், கமண்டலம் வச்சுட்டு இருக்கேன், அதனால சன்னியாசே இல்லை. நம்மளே இப்ப வீட்டுல இப்ப என்ன வேணா ட்ரெஸ் போட்டுக்கலாம், என்ன வேணா அலங்காரம் பண்ணிக்கலாம், என்ன வேணா மாலை பட்டு புடவை எல்லாம் உடுத்தினாலும், பட் என்ன இருக்கணும்? மெயினா இது கேரக்டரிஸ்டிக் விருப்பு வெறுப்புல இருந்து விடுதலை இருக்கும். அது இருக்கக்கூடாது. எனக்கு அவனை கண்டா பிடிக்காது அப்படிம்பாங்க சில பேர்லாம். எனக்கு அந்த பொருளே பிடிக்காது, அந்த மனுஷாலேயே பிடிக்காது, இல்ல ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எல்லாம் விருப்பம் வெறுப்பும் இல்லாம சமத்துவத்துல யார் இருப்பாங்களோ அவனே நிரந்தரமான சன்னியாசி. இப்ப நமக்கு சன்னியாசி ஆகணும்னா இந்த ரெண்டு டுவாலிட்டின்னு சொல்லுவாங்க, இந்த ரெண்டுல இருந்து விடுதலை ஆயிடும். தட் இஸ் we should not have any hatred or ரொம்ப எனக்கு பிடிக்கும் இல்ல ரொம்ப பிடிக்காது, அந்த மாதிரி இதுல இருந்து நம்ம வெளியில வந்துடலாம். அப்ப நம்மளே சன்னியாசி தான், வீட்டுல இருந்தாலும் சன்னியாசி மாதிரி இருக்கலாம். பலம் புரிந்த புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் தான் டுவாலிட்டி சொன்னேன், இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். இந்த மாதிரி டுவாலிட்டி என்னது ரொம்ப அதே இதுலயும் வரும் இல்லையா, நேற்றுக்கு முன்னாடிக்கு கூடி பார்த்தோம். ரொம்ப குளிர் வெப்பம் அந்த மாதிரி இருக்கும் டுவாலிட்டி எல்லாம். ஆனா சகிக்கிற தன்மை, உனக்கு எல்லாம் சகிச்சு போவோம். துக்கம் சுகம், அப்புறம் இந்த புகழ்த்தி பேசுவா கழ்த்தி பேசுவா, எல்லாம் நம்ம தாங்கிக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, நம்மளே சன்னியாசி தான். அந்த மாதிரி இருக்கும்போது எளிதில் வென்று இன்னும் இந்த பந்தங்களை எல்லாம் பௌதிக பந்தங்களை எல்லாம் விடுபட்டு நம்ம வந்து முழுமையாக முக்தி அடைந்து விடுவோம் அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அறிவுரை கொடுக்கிறார். எஸ், பபிதா மதன் படிப்போம். हरे कृष्ण माताजी। योगायुक्तो विशुद्ध आत्मा विजितात्मा विजेन्द्रियः सर्वभूतात्मा भूतात्मा गुर्वन् अभिनलिप्यते। हरे कृष्ण माताजी। கிருஷ்ணா, நம்ம இது ஏகாதசியோட ஃபார்ம்ல போட்டுக்க, நீங்க தானே போட்டோம் இல்லையா? எல்லாரும் அப்ளை பண்ணுங்க. யாருக்கெல்லாம் நல்லா படிக்க தெரியுமா அப்ளை பண்ணுங்க, பாக்கலாம். அவ செலக்ட் பண்ணா அப்போ நீங்க வந்து அந்த ஒரு எந்த சாப்டர் கொடுக்குறாலும் அந்த சாப்டர் நல்லா வீட்டுல பழகினா வந்துடும். ஏகாதசியில அழகா சொல்லலாம். நீங்க எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணணும். கான்பிடன்ஸ் இல்லைன்னு நினைக்க கூடாது. அவ செலக்ட் பண்ணுவாங்க, அண்ட் செலக்ட் பண்ணா 2 ஏகாதசியில ஏதோ ஒரு ஏகாதசியில உங்களுக்கு சான்ஸ் பண்ணுங்க. அப்ப நிறைய டைம் எடுத்து பிராக்டிஸ். 4 டைம் படிச்சா 10 டைம் படிச்சா வரும், 15 டைம் படிச்சா வரும், கண்டிப்பா வரும். இப்ப எல்லாரும் ட்ரை பண்ணலாம். ஓகே, சரி. இந்த இதுல என்ன கொடுத்திருக்கு? பக்தியுடன் செயல்படுபவன் தூய்மையான ஆன்மாவாக இருப்பவன், தன் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவனாகவும் இருப்பவன், அனைவருக்கும் பிரியமானவன். இந்த மாதிரி 6 புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி பக்தியுடன் பகவான் எப்பவும் பகவானை நினைத்துட்டு எல்லா வேலையும் பண்றவன், தூய்மையாக ஆத்மா. அவனை வந்து தூய்மையாக ஆத்மா தான் சொல்றாங்க, பியோர் சோல் அப்படின்பா. அப்புறம் அந்த மாதிரி மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துபவன், அனைவருக்கும் எல்லாருக்கும் அவனை பிடிச்சு போகணும். அந்த மாதிரி ஒரு ஆளை எல்லாருக்குமே பிடிக்கும். டுவாலிட்டில இருந்து இல்லை, அவன் ஒரு ஆளை பார்த்தா யார்கிட்டையும் சண்டை போட மாட்டேங்கிறான், எல்லாத்தையும் சிரிச்சுன்னு பேசுறான், அந்த மாதிரி இருந்தா நமக்கே ஒரு ஆசை வரும் இல்லையா? நம்ம வெளியே போய் யார்கிட்டையும் சண்டை போட மாட்டோம். அவன் ஒரு கோபம் அது மாதிரி காட்டினாதான் நமக்கு கோபம் வரும். அப்ப அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட எல்லாரும் ஸ்நேகமா இருப்பா, எல்லாரும் பிரியமானவா இருப்பா. எல்லோரும் அவருக்கு பிரியமானவர்கள், எல்லாரும் அவன்கிட்ட பிரியமா இருப்பா. இவனுக்கும் என்னது, அவன் தான் ஒண்ணுமே இல்லையே. யாரோ இகழ்த்தினாலும் ஒண்ணும் கிடையாது, புகழ்த்தினாலும் ஒண்ணும் கிடையாது. அவனுக்கு சுகம் துக்கம் எல்லாமே சேமா இருக்கும்போது அவனும் எல்லாத்தையும் ஹாப்பியா இருப்பான். அவனுக்கு எல்லாரும் ஃப்ரெண்டு தான், எல்லாரும் அவனுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருப்பான், பிரியமானவா இருப்பான். எப்பொழுது முளைத்தாலும் அத்தகைய மனிதன் ஒருபோதும் மாயையில் சிக்க மாட்டான். மாயைன்னா என்னது? இதுதான் கோபம் வெறுப்பு இது எல்லாமே மாயை தான், ஒண்ணும் இல்லை. பகவானோட குழந்தை நம்ம வந்து பகவானை நினைத்தன் பண்ண இந்த ஜெயில இருக்கோம், அந்த ஜெயில இருந்து இது மாத்திரம் நம்ம எப்போ நினைச்சுக்கணும். இந்த சோல் இஸ் ஆல்வேஸ் நம்மங்கிறது என்ன சோல் தான், எப்போ ஹாப்பியா உள்ள சோல் தான். அது வந்து வருத்தப்பட்டோ அந்த மாதிரி இல்லையோ இருக்கவே இருக்காது. இப்போ ஆனந்த சச்சித் ஆனந்தம் தானே படிச்சிருக்கோம் இல்லையா? எப்போ ஆனந்தமா இருக்கும். அதுக்கு இன்னும் ஆனந்தம் கூட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொல்லலாம், பஜனை பண்ணலாம். எப்போ பகவானை நினைத்து பண்ணும்போது இதா இருக்கும். அப்ப அது வெளிப்பாடு எங்க இருக்கும்? நம்ம முகத்திலையும் தெரியும், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற போல நம்மளோட ஆக்டிவிட்டி எல்லாமே சந்தோஷமா எல்லாருக்கும் வந்து பிடிச்சு போறா போல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு மாயை வந்து அண்டவே அண்டாது. மாயைன்னா என்னது? இதுதான் நம்ம குணங்கள், ரஜோகுணம் தமோகுணம் சத்தோகுணம் ஒண்ணுமே இல்லை. சுத்த சத்துவ நிலைக்கு நம்மளே மாறிடுவோம். அந்த மாதிரி இருக்கலாம். எஸ், அடுத்தது இதுதான் குழந்தைகளுக்கு போட்டேன் நான். பரவாயில்ல, இந்த அடல்ட்ஸுக்கும் போட்டு விடலான்னு சொல்லிட்டு இது போட்டிருக்கேன். உங்களுக்கு யாருக்கு முடியுமோ அது பண்ணுங்க. ஓகே, பண்ணி இது ஒன்லி ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட், நமக்கே ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் பண்றதுதான். இதான் இன்னித்த டேட் எல்லாம் போட்டிருக்கேன். இது குழந்தைக்கு ஒரு 1.5 வருஷமா நான் கொடுத்துன்னு தான் இருக்கேன். அவளுக்கு
ரொம்ப சின்ன குழந்தை இல்லையா, அவளுக்கு வந்து நம்ம வந்து ஸ்பூன் ஃபீட் பண்ணதான் வேணும். இப்ப நம்ம எல்லாம் அப்படி இல்ல, பண்ணலாம், நம்ம வந்து வேலையெல்லாம் முடிச்சுன்னா ஒரு ஜபா பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு அப்படி இல்லை, இது பண்ணணும் அப்படின்னாக்கா, ஓ அப்ப மாதாஜி சொல்லியிருக்கா அப்ப பண்றோம் அப்படின்னு வந்து. சோ அவளுக்கு வேற டைட்டில் எல்லாம் போட்டிருந்தேன், உங்களுக்கு இந்த மாதிரி டைட்டில் போட்ட போல இல்லை. அவளுக்கு எல்லாம் அந்த குறி, பகவான் குறி இட்டுக்கணும், சந்தனம் குங்குமம் என்னது நாமம் ஏதாவது ஒண்ணு இட்டுக்கணும். பகவான் கிளாஸ்ல வரவாளே எல்லாரும் அதை இட்டுன்னு வருவா. இன்னைக்கு பாக்கணும், எல்லாரும் நெத்தி பாக்கணும்னா எல்லாம் வீடியோ ஆன் பண்ணி இப்படி காட்டுவா. எனக்கு தெரியல, என்ன கிட்டக்கு வாங்கினா கேமரா பக்கத்துல வந்து காட்டுவா. வெரி இன்னசென்ட். அதனால நான் உங்ககிட்டயும் சொல்றேன், உங்க வீட்டுல குழந்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சவா எல்லாரையும் குழந்தைகளை அனுப்புங்க. அந்த ஏஜ், அது ரொம்ப சின்ன குழந்தை இல்லையா, அவளை ஈஸியா மோல்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு மாதிரி வளர்ந்துட்டானே இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். அப்புறம் பௌதிகத்துல தான் அவளுக்கு வந்து ரொம்ப இதுல அட்ராக்ஷன் இருக்குமே தவிர, ஆமா பகவத்கீதை இப்ப என்ன படிக்கணும் அந்த எண்ணம் வந்து. ஆனா என்ன பண்ணோம்னா, நம்ம அம்மா வீட்டு குழந்தைகளா இருக்கட்டும், பக்கத்து வீட்டு குழந்தைகள், எல்லாரும் குழந்தைகள் எல்லாம் சேரட்டும், எல்லாம் ஃப்ரீ தானே. ஆனா நேரம் வேணும், கரெக்ட். அப்ப சாயந்தரம் 7 மணி இருக்கு, ஸ்கூல் எல்லாம் போயிட்டு வந்தப்பறம் 7 மணிக்கு அட்டன் பண்ணலாம். இல்ல கிளாஸ் எல்லாம் இருக்குன்னா காத்தால எந்திருக்கணும். காத்தால 6 மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு யாரும் போக மாட்டாங்க. இப்ப காத்தால 6 மணிக்கு கிளாஸ் இருக்கு, அதுல அனுப்பலாம். இல்ல அவள் வந்து 7 மணிக்கு ஸ்கூல் போனா 6ல இருந்து 6:30 அட்டன் பண்ணட்டுமே, 1/2 மணிக்கு அட்டன் பண்ணி ரெடி பண்ணி 7 மணிக்கு பஸ் ஏறி போட்டுமே. நம்ம கொஞ்சம் கஷ்டப்படும், ஏன்னா அது 18 days தான் கஷ்டப்படணும். 18 days எவ்ரி மந்த் இருந்துட்டே இருக்கும். அவளுக்கு ஒரு ருச்சியும் வந்துடும். இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்துட்டுன்னா அப்புறம் வந்து வயிற்று சான்ஸே கிடையாது. ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்கேன்னா, ஜஸ்ட் கடவுளின் விஸ்வரூப தரிசனத்தை கண்டீர்களா. நமக்கு வந்து வீட்டுல உட்கார்ந்து இந்த விஸ்வரூப தரிசனம் வந்து லிங்க் எல்லாம் போடுவாங்க மாதாஜி, பபிதா மாதாஜி போடுங்கன்னா டெய்லி அந்த லிங்க் வேணா நான் போடுறீங்களா நீங்க? என்னது மாதாஜி? இது நம்ம எல்லாம் அந்த பாகவதம் லிங்க், பாகவதம் போடுற மாதாஜி டெய்லி மார்னிங். அது மாத்திரம் இல்ல, இது வேண்டாமா சைத்தன்யாவா மாதாஜி? சைத்தன்ய தான் சாயந்தரம் 4 மணிக்கு. நம்ம காத்தால மங்களாரத்தி பாக்குறதுக்கு யாரும் மங்களாரத்தி போடுற மாதாஜி, நான் 8ல இருந்து போடுறேன் மாதாஜி. போட்டுடும். அப்ப என்ன, எல்லாருக்கும் அது இருக்குன்னே தெரியாது. சில பேர் நாங்க எதுக்குதான் செய்யறோம், ஆனா இந்த மாதிரி இருக்கு தெரியாது அப்படின்பா. லெவல் 1ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது இல்லையா மோஸ்ட்லி. அப்ப நம்ம வந்து சொல்லணும். அப்ப அந்த லிங்க், ஈவன் ஐ ஹேவ் ஒன் ஃபுல்லா எல்லாமே ஒரு மெசேஜ்ல இருக்கு, அது செஞ்சு. அப்ப கடவுளின் விஸ்வரூப தரிசனம் காத்தால நம்ம வந்து கோயிலுக்கு கூட அந்த மாதிரி எல்லாம் போவாங்க இல்லையா. காத்தால இந்த ஃபர்ஸ்ட் திரையை தொடங்கும்போது முதல்ல இன்னைக்கு யாருக்கு மூஞ்சில முழிச்சேன் அப்படின்னா கடவுளை தான் நம்ம பார்த்து பண்ணோம்னா அந்த தடையெல்லாம் நல்லா போகும். அப்படி ஏதோ கஷ்டம் வந்தாலும் என்ன நினைப்போம், என்னோட நல்லதுக்கு தான் கஷ்டம் வந்துருக்கு, ஏதோ படிக்கிறதுக்கு இருக்கு, அந்த மாதிரிதான் எண்ணம் போகுமே தவிர, ஆமா பகவானோட பார்த்தேன் ஆனா எல்லாம் வேஸ்டா போச்சு அதாச்சு இதை அந்த மாதிரி அங்கலாய்க்க கூடாது. எது நடந்தாலும் அந்த ஒரு தைரியம் வந்துடும், நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரும், பகவானை வந்து அவ்வளவு பக்தியோட இது பண்ணலாம். அப்ப இப்ப என்ன, நம்ம கோயில் அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு கோயில் அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லையா, வீட்டுல உட்காந்து பிரஷ் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா இப்படி வந்து பார்த்தா கூட போறோம், ஜஸ்ட் ஆன் பண்ணோம் அவ்வளவுதான். 4:30 மணி தான். இப்ப நம்ம வந்து சீக்கிரமே என்னண்டு 4:30 மணில இருந்து 5 சரி. அதுக்கப்புறம் ரொம்ப 4:30 is too early, எங்களால எல்லாம் கண்ணு முடிக்கவே முடியாது. ஏன்னா 12 மணிக்கு படுத்துக்கிறோம் அப்படின்னா பரவாயில்ல, 4 மணிக்கு என்னண்டு இதை பார்த்துட்டு அப்புறம் வேணா தூங்குங்க. திரும்பி 6 மணிக்கு தான் உங்களுக்கு ஹேபிட் இருக்குன்னா 4:30ல இருந்து 5, அதுக்கப்புறம் ஜப்பா போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அப்போ ஜப்பா பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா, படுத்துக்கலாமே 5 மணிக்கு அப்புறம். ஏன்னா ஃபுல் டே வேலை இருக்காதுலாம் சொல்லுவாங்க சில பேர். அப்ப மருந்து சாப்பிடுவாருப்பா எல்லாம் இது. ஐ எம் ஜஸ்ட் டாக்கிங் ஜென்ரல். யாரால முடியுமோ அவங்க வந்து காத்தால 4:30 மணிக்கு நம்ம மங்களாரத்தி கரெக்டா ஆரம்பிக்கும். அது வந்து அந்த பழக்கம் வரணும். காத்தால பகவானோட தரிசனம் பார்த்தோம்னாக்க நிறைய நம்ம பாவம் முட்டையே வச்சுருக்கோம் இல்லையா, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சுட்டே போகுவாங்க. ஜப்பம் பண்ண கரையுமா. இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ல சொல்லி இருக்கு, அதை நான் சொல்றேன். ஓகே, அது கரைஞ்சிருக்கா யாரு பண்ணிருக்காங்க காட்டு பாக்கலாம்னாக்கா ப்ரூஃப் எல்லாம் கிடையாது. அது சொல்ற பகவான் சொல்ற, இந்த மாதிரி வழியில இருக்கிறவாள்ல என்னோட உலகத்துக்கு வந்து விட்டாருன்னு எல்லாம் பகவத்கீதாலே போட்டுருக்கு. நம்ம நம்பதான் வேணும், வேற வழி இல்லை இல்லையா. லேர்னிங் பகவத்கீதான்னு அது புரிஞ்சுக்கதான். அப்புறம் கிருஷ்ணருக்கும் உணவு படைத்தீர்களா, காலையில இருந்து என்ன டிஃபன் பண்றோமா பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ண அவ்வளவுதான். ஆனா உள்ள கொஞ்சம் குளிச்சுட்டு பண்ண கொஞ்சம் சுத்தமா இருக்குமே, அது பண்ணிட்டு பகவானுக்கு ஜஸ்ட் இப்படி காட்டி நைவேத்தியம் பண்ணி ஒன்னும் ஸ்லோகமே தெரியாதுன்னா ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் ஒரே ஒரு டைம் சொன்னா அப்படி போகும். அப்புறம் அதை அடுத்து நம்ம வந்து நம்ம ஃபுட்டு கூட மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாம் டிஃபன் சாப்பிட்டா அது பிரசாதமே ஆயிடுச்சு. கோயில்ல போயிட்டு அந்த தொன்னையில வாங்கினாதான் பிரசாதம் இல்லை. நம்ம வீட்டுல என்ன பண்றோமோ அதை நம்ம ஆஃபர் பண்ணாலே பிரசாதம். ஆனா அப்கோர்ஸ் நான்வெஜ் நம்ம எல்லாம் படைக்க கூடாது. பகவான் வந்து நான்வெஜ் எல்லாம் கேட்கல, அந்த 9th சாப்டர்ல வரும். அவர் என்ன கேட்டாரோ அது ஆஃபர் பண்ணும். அப்புறம் வந்து துளசி வழிபாடு. அதனாலதான் நான் இதை போட்டோன்னு தான் நினைச்சேன், இன்னைக்கு துளசி பாட்டு சொல்லி கொடுக்கணும். நான் அதை வந்து இன்னைக்கு போடுறேன், உங்களுக்கு தமிழ்ல அது இருந்தது. நான் வந்து அதை உங்களுக்கு இதை போட்டேன். பபிதா அதை எனக்கு கொஞ்சம் டிமைண்ட் பண்ண நான் நிதி சொன்னேன். துளசி பாட்டு அது வந்து இதுல போட்டோம். அப்புறம் வந்து துளசி வழிபாடு என்னன்னாக்கா, துளசி எல்லா வீட்லயும் துளசி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா துளசி ஒரு தேவி தான். அப்புறம் பகவானுக்கு ஆஃபர் பண்றது ஒரு துளசி இலையை வச்சு ஆஃபர் பண்ணும்போது பகவான் அப்படியே அக்செப்ட் பண்ணிடுறான். ஏன்னா துளசி தான் பெரிய பக்தை.
பகவானுக்கு. அப்ப அந்த மாதிரி என்ன நம்ம பண்றோம் கரெக்ட் பிடிக்கும். அதுல ஒரு துளசி இலை போட்டுன்னா அப்படி ஹாப்பி ஆயிடுவாங்க பகவான். ஒண்ணு இல்ல, பால் தான் எங்க வீட்டுல நான் பண்ணிருக்கேன் அப்படின்னா ஓகே, பால் வச்சுட்டு ஒரு துளசி இலை போடுங்க, இல் பி ஹாப்பி. அவர் பசிச்சு நம்ம வீட்டுல வந்து சாப்பிடறதுக்கு வர மாட்டேங்கிறார். நம்ம என்ன ஆஃபர் பண்றோம் அதுதான். நம்ம நேற்றுக்கும் பார்த்தோம் இல்லையா, நம்ம எப்படி ஆஃபர் பண்றோமோ, எவ்வளவு எல்லாம் பகவானுக்கு வேண்டி நம்ம செய்யறோமோ, அது மாலை ஜபமா இருக்கட்டும், இல்ல இந்த மாதிரி நைவேத்தியமா இருக்கட்டும், துளசி வழிபாடா இருக்கட்டும், எவ்வளவு பண்றோமோ, எவ்வளவு பக்தி காட்டுறோமோ அவ்வளவு நமக்கு வந்து திருப்பி கொடுப்பாரு. ஆனா அந்த எண்ணத்தை நம்ம பண்ண போறது இல்ல. நான் எனக்கு ஐ ஃபீல் நைஸ், எனக்கு காலையில எழுந்து விஸ்வ உபதர்ஷனம் பார்க்க எனக்கு பிடிக்கும், எனக்கு இவ்வளவு மாலை ஜபம் பண்ண பிடிக்கும், எனக்கு பிடிக்கும்னா என்னது, பகவானை நினைத்து நான் சொன்னேன் எல்லா ஆசையும் பண்ணலாம். பகவானை நினைச்சுன்னு நிறைய பேராசையே பண்ணலாம். அதுக்கெல்லாம் இதே கிடையாது, லிமிட்டே கிடையாது. ஒண்ணு வேற பௌதிக உலகத்துல நம்ம வந்து அந்த மாதிரி நினைக்கிறார். சோ துளசி வழிபாடு செய்தீர்களா அப்படின்னா என்ன பண்ணணும்னா, துளசிக்கு வந்து அந்த நம்ம மங்களாரத்தி போது பார்க்கலாம் அவெல்லாம் எப்படி வழிபடுறா அப்படின்னு. துளசி நல்ல அங்க எங்கேயோ மேல மாடியில வச்சிருப்பாங்க, எல்லாம் பிரதட்சணம் வர முடியாதுன்னா ஒரு குட்டி துளசி வாங்கலாம். இல்ல எங்க ஊர்ல எல்லாம் அந்த மாதிரி துளசி கிடைக்காது, அதெல்லாம் வாங்க சௌரியம் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், எல்லாத்துக்கும் ஆப்ஷன் இருக்கு. அந்த துளசியை பார்த்துன்னு நம்மளே பிரதட்சணம் பண்ணிக்கலாம். இங்கே பிரதட்சணம் பண்ணி துளசி தேவியை பார்த்து ஒரு நமஸ்காரம் போட்டுருந்தா ஆச்சு, துளசி வழிபாடு ஆச்சு. ஒண்ணு அதுக்கு ஊதுபத்தி, அதுக்கு ஒரு ஆஃபர் பண்ண ஒண்ணுமே இல்லை. அந்த துளசி மாராணியை பார்த்து ஒரு மினிமம் 4 ரவுண்ட் அப்படி பண்ணி நம்மளே அவங்க பிரதட்சணம் அந்த மாதிரி பண்ணி கூட பண்ணலாம். பகவானை நினைக்கணும், துளசியை நினைச்சு ஒரு வழிபாடு. அப்புறம் நீங்கள் அசைவம் வெங்காயம் பூண்டு சாப்பிட்டீர்களா? ஏன் வெங்காயம் பூண்டு வேண்டாம்னு சொல்றாங்க, அது வந்து தமோ குணத்துல ஆயிட்டுடும். இப்போதைக்கு உங்களுக்கு இல்ல, அதெல்லாம் முடியவே முடியாது. வெங்காயம் அண்ட் பூண்டு இல்லாம எங்காவது சமையல் இல்லைன்னா நோ ப்ராப்ளம், நீங்க கண்டினியூ பண்ணும்போது எப்போ உங்களுக்கு ஆகிட்டு உங்களுக்கு வேணும்னு தோணும், சரி அதான் விட்டுதான் பார்க்கலாமே, அது இல்லாம எப்படிதான் சமைக்கிறது அப்படிங்கிறதுனா, இப்ப நான் பாலக்காடு தாய், எங்களுக்கு எல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் பூண்டு இல்லவே இல்லை. வெங்காயம் எல்லாம் அந்த சாம்பார்ல தான் போட்டுருந்தோம், அது கூட எல்லாம் என்னைக்கோ நிறுத்தியாச்சு. அது ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர அந்த ஒரு மாதிரி ஃபீலிங் வந்து வெங்காயம் ஒரு ஸ்மெல்லு வருது. எல்லாம் நம்ம எல்லாமே நம்ம உடம்புல கூடிய அந்த என்னது ட்ரெஸ்ல எல்லாம் கூட அந்த ஸ்மெல்லு வெங்காய ஸ்மெல்ல வரும்போது அது ஒரு மாதிரி அவர்ஷன் ஆயிடுது. அப்ப அது இல்லாம என்னது தேங்காய், எல்லாத்தையும் ஒரு தேங்காய் போட்டுருவோம் நாங்க. சோ அதுவும் நல்லது தானே. அது நிறைய தேங்காய் போட போறோம், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியா இருக்கும், அந்த மாதிரி இல்லை. சோ ஏதாவது இருக்கும் ஆப்ஷன். வெங்காயம் இல்லாக்கி நம்ம இது எவ்ரி சண்டே சாட்டர்டே ஐ திங்க் சாட்டர்டே ஈவினிங்ல இது கிருஷ்ணா போக் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காட்டுறாங்க நம்ம கோயில்ல. அவங்க ஆனா ஹிந்தியில சொல்லுவாங்க, அப்புறம் இங்கிலீஷ்ல கொஞ்சம் எக்ஸ்பிளைன் எல்லாம் பண்ணுவா. நமக்கு எது புரியுறதோ அட்லீஸ்ட் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் கொடுக்கறதெல்லாம் அவங்க சாட்ல போடுவா, அதெல்லாம் பார்க்கலாம். வெங்காயம் பூண்டு இல்லாம சமைக்கிறாளா, எப்படி சமைக்கிறா அப்படின்னா, கோவிந்தா அந்த ரெஸ்டாரண்டே இருக்கு, இது இஸ்கானோட நடத்துற இது எல்லாம் விடுவிட எவ்வளவு ஐட்டம் இருக்கு, மெனு இருக்கும். ஒரு இதுலயும் வெங்காயம் கிடையாது பூண்டு கிடையாது. அப்போ ஒரு ஹோட்டலே வெங்காயம் பூண்டு இல்லாம அவங்க சமைக்கிறாங்கன்னா நம்ம வீட்டுல பண்ண முடியாதா? 2 ஐட்டம் பண்றோம், 3 ஐட்டம் பண்றோம், அதை விட என்ன பண்ண போறோம் இல்லையா? அப்ப அதுவே நமக்கு பண்ண தெரியலன்னா அப்ப அவெல்லாம் எப்படி பண்றா? சோ நம்ம வந்து அதை பார்த்து பழகலாம். ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு எல்லாம் ஒண்ணுமே நான் சொல்ல போறது இல்லை. ஏன்னா கொஞ்சம் மாலை ஜபம்லாம் பண்ண உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்ததுனாக்கா எஸ், இப்போ இந்த பூண்டு வெங்காயம் விட்டுதான் பார்க்கலாமே, அப்ப அதுல ரொம்ப டிஃபரன்ஸ் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கே தெரிஞ்சதுன்னா முள்ள விட்டுருவீங்க. முதல்ல ஏகாதசியில விட்டு பார்க்கணும். சரி ஏகாதசியில என்னால சர்வை பண்ண முடிஞ்சது, ஓ வெங்காயம் பூண்டு இல்லாம எல்லாரும் சாப்பிட்டாங்க, இல்லடா சரி வீட்டுல மனுஷா அக்செப்ட் பண்ணலன்னா அவங்களுக்கு பண்ணி போடலாம். நம்ம இஸ்கான்ல இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் விட்டு பார்க்கலாம், ஏன்னா நம்ம தானே ஜபம் பண்றோம். அந்த மாதிரி கொஞ்சம் நம்மள இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்புறம் நீங்கள் எத்தனை மாலை இந்த ஜபம் எத்தனை மாலை பண்ணினீர்கள், எத்தனை மாலை ஜபம் பண்ணுங்க, ஜபம் மாலையா நம்ம வந்து ஒரு நாள் அவ வந்து காத்தால 2 டைம் பண்ணி 2 போட்டுடுங்க பிளஸ். அப்புறம் வந்து இப்ப கிளாஸ் வரும்போது 1 பண்ணினோம் 1. அப்புறம் சரி கிளாஸ் எல்லாம் முடிஞ்சுட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடறதுக்கு முன்னாடி 1 ஓகே. அப்புறம் சாப்பிட்டுட்டு வந்தப்பறம் இன்னும் 1 பண்ணலாம். அப்புறம் தூங்கலன்னா 1. அப்ப டோட்டல் எவ்வளவு ஆயிருக்கும், அதுல 2 + 1 + 1 இப்படி எல்லாம் போட்டுட்டு அன்னைக்கு வந்து 6 மாலை பண்ணேன், அடுத்த நாளைக்கு 8, அடுத்த நாளைக்கு 2 அப்படி வந்துட்டே இருக்கும். இப்ப அது என்னத்துக்குன்னா உங்களுக்கு ஒரு ரெக்கார்டு மாதிரி, ஓஹோ நான் ஏன் இந்த 12ஆம் தேதி கம்மியா பண்ணிட்டேன், அன்னைக்கெல்லாம் நிறைய பண்ணேன், 10, 11 நிறைய பண்ணேன், 12 கம்மி பண்ணிட்டேன், சரி அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே இம்ப்ரூவ் பண்ணுவோம். இது உங்களுக்கு வேண்டிதான், யாருக்கும் காட்டுறதுக்கு இல்லை. இஸ்கான்ல நானும் கேட்க மாட்டேன், யாரும் பார்க்கணும். உங்க ஏதோ புக்ல பின்னாடி இந்த மாதிரி காலம் போட்டு எழுதி வச்சுன்னா திஸ் வில் ஒன்லி உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட். ஓகே, யாருக்கு பண்ண ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க பண்ணுவோம், இல்ல அதெல்லாம் வேண்டாம் நாங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம்னா வெரி குட், நோ ப்ராப்ளம். இது குழந்தைகளுக்கு வேண்டி நான் போட்டேன், ஸோ ஐ தாட் உங்களுக்கும் கொடுக்கலாம், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்ததுனாக்கா ஐ வில் ஷேர் இட் இன் த குரூப் அப்படின்னு நினைச்சேன். எஸ், அடுத்தது யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலையா படிக்கிறதுக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மணி மாதாஜி. ருக்மணி மாதாஜி கேளு. படிக்கிறா? படிக்கிற மாதாஜி, எனக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணதான் தெரியாது. என்ன சொல்லிருக்கேன், ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா மாதாஜின்னு சொன்னாலே நான் யாரப்பா கூப்பிடுறா அப்படின்னு பாப்பேன். எனக்கு ஸ்கிரீன் திறந்து பார்க்க வேண்டியது, ஏன்னா நான் வேற ஸ்கிரீன்ல இருக்கேன், உங்களோட ஸ்கிரீன் இப்படி திறக்க வேண்டியது. ருக்மணி மாதாஜி படிச்சுட்டா பிரியா மாதாஜி. பிரம்மன் யாரு, நான் இப்ப படிக்கவா மாதாஜி?
படிங்க மாதாஜி. பிரமன் யதாய கர்மாணி சங்கம் தியாயக்தவா கரோதி சங்கம் யுஜ்யதே நச பாவனே பத்மபத்ரம் இவாம்பசா. கொஞ்சம் மிஸ்டேக் வந்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிஸ்டேக் வந்தது. இப்ப நான் ரிப்பீட் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. ஓகே. பிரம்மன் யாதாய கர்மாணி, யதாயனோ சொன்னோம் இல்லையா, யாதாய கர்மாணி சங்கம் தியக்த்வா கரோதி யஹ லிப்யதேன ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பச. பத்மபத்ரம், பத்மம்னா என்னது? லோட்டஸ். இது நம்ம என்னது மறந்து விட்டேனே. பத்மம் என்னது? என்ன ஃப்ளவர்? அந்த பத்மம் தாமரை. தாமரை, எஸ். தாமரை பத்திரம். பத்திரம்னா இலை. தாமரை இலையில எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்லோகம் வந்திருக்கு. இப்ப நம்ம அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அதனாலதான் சொல்றேன், நிறைய திங்ஸ் will get repeated. பற்றின்று தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கே அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. பாவம்லாம் அண்டக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணாங்க? எல்லாம் நம்ம கடமை பண்ணணும். திங்கிங் பகவானுக்கு வேண்டி நம்ம சேவை பண்றோம். எல்லாம் அதோட பலன் என்ன? நான் என்னோட டியூட்டி பண்றேன், இதனால எனக்கு இவ்வளவு குழந்தைகளை எல்லாம் வளர்த்தினே, அவங்கள பாக்கலையே அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவா. அதுக்கு நம்மளை பாத்துக்கணும்னு வளர்த்துறது இல்லையே. நம்ம ஒரு பேரண்ட் ஆயிட்டோம், அவங்கள பெத்துட்டோம், அவங்கள வளர்த்துறது நம்ம கடமை. பகவானுக்கு சேவை பண்றது நம்ம கடமை. அதனால பகவான் நமக்கு என்ன கொடுப்பார் அது திங்கே பண்ணக்கூடாது. அவர் நம்மளை பார்த்து கொடுப்பார். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நல்லது கொடுப்பார். பணமா கொடுக்கலைன்னா வேற செல்வமாவது கொடுப்பார். மக்கள் செல்வம் கொடுப்பா. ஏதோ சம்திங் பகவான் கொடுக்காம இருக்க மாட்டார். அதனால பற்றின்றி யார்கிட்டையும் ஜாஸ்தி அதிகம் இது பிடிக்கலை அந்த மாதிரி இல்லாம பற்றின்றி இருந்தோம்னா இந்த மாதிரி தாமரை இலையில தண்ணி எப்படி கொட்டாம இருக்கும் அந்த மாதிரி நம்ம இருக்கும். அப்ப இந்த தீய விளைவுகளால் நம்ம அதன் பாவ விளைவுகளால் நம்ம தீண்டப்படுவதில்லை. எஸ். படிங்க பிரியா பாலாஜி மாதாஜி, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. विद्या विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि शूनि सैव स्वभागे च पंडिता समदर्शिनः. இங்க தர்ஷினஹ சொன்னோம் இல்லையா, கரெக்டா வந்தது. அப்ப இங்க பண்டிதாக அப்படி சொன்ன. இங்க 2 புள்ளி இருக்கும், அங்க அஹா அந்த சத்தம் கரெக்டா சொன்னேன். இங்க தர்ஷினஹ சொன்னதுனால இதை கரெக்ஷன் பண்ணேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன படிச்சோம்? ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்லிருக்கு? வித்யா வினய சம்பனை, நிறைய வித்யா நாலேஜ் எல்லாம் இருக்கிறவர். எப்படி யாருக்கு நாலேஜ் இருக்கு சொல்லுவோம்? அவரை எல்லாரையும் சமமா பாக்குறவர். யாரெல்லாம்? பிராமணா, ஒரு பிராமணனை பார்த்தாலும் அதே கண்ணோட்டத்துல பார்ப்பார். அப்புறம் கவினா இது பசுவை பார்த்தாலும் அதே கண்ணோட்டத்துல பார்ப்பார். ஹஸ்தினினா ஒரு யானை பார்த்தாலும் அதே கண்ணோட்டத்துல. ஒரு டிஃபரன்ஸ் இருக்காது அவருக்கு. அப்புறம் சுனி சைவ ஸ்வபாக்கை இந்த மாதிரி இது நாய் அப்புறம் இது காட்டுவாசி. அவ இது நாய் திங்கிறவன் அப்படின்னு போட்டிருக்கேன் நினைக்கிறேன். நாயை தின்பவன் காட்டுவாசி. அவளுக்கு எல்லாம் என்னன்னாக்கா தெரியாது. அவளும் படிப்பறிவு இல்லாதவா, எல்லாத்தையும் வெட்டி குத்தி ஏதோ பறவையெல்லாம் அடிச்சு அந்த மாதிரி எல்லாம் தான் சாப்பிடுவான். அப்ப அந்த மாதிரி இருக்கும். எல்லாரையும் கீழ் ஜாதியும் கொடுத்து அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மை ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன், பசு, யானை, நாயை தின்பவன், கீழ் ஜாதி காட்டுவாசி எல்லாம் சொல்லுவாங்க, என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறார். நீ என்ன நான் தொடக்கூடாது, தீண்டக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எல்லாரையும் சமமா பாக்குறாருன்னா யாரு? அவர் ஞானத்தால நல்ல முக்தி இது ரொம்ப இது என்னது ஞானத்துல வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள கற்றறிந்த நபர். அவர் அந்த மாதிரி ஞானி பண்டிதர்கள்லாம் இந்த மாதிரி எல்லாரையும் ஈக்குவலா பாக்குறாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எஸ். அடுத்தது 5.22. அடுத்த யார் படிக்க போறாள்? எல்லாம் ஹேண்ட் டவுன் பண்ணு படிச்சாச்சுன்னா. நெக்ஸ்ட் யார் படிக்கிறோம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. யாருக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியுமோ இல்ல வாயை திறந்து சொல்லலாம், மாதாஜி நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டேன்னா கிவ் சான்ஸ். இல்லாட்டா நானே படிச்சுப்போம். எஸ், நான் படிக்கிறேன். ஏஹி சம்ஸ்பர்ஷஜா போகா துக்கயோனய ஏவதே ஆத்யந்தவந்த கௌந்தேய நதேஷு ரமதே புதஹ. அப்படின்னா என்னது? ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. இப்ப நம்ம பௌதிக உலகத்துல இருக்கோம், எல்லாத்தையும் என்ன இருக்கு? சுகம் இருக்கிற போல இருக்கும், ஆனா மாட்டின் அப்புறம் ஒரு துக்கம் வந்துடும். அப்ப இந்த ஜட இதுல இன்பமும் வரும் துன்பம் வரும். ஏன் நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். ஒரு நேரம் சந்தோஷமா இருக்கும், அப்புறம் ஒரு ஏதோ நடக்கும் துன்பம் வரும். இப்பதான் ஒரு நேரம் நன்னா இருந்தேன், ஹாப்பியா இருந்தேன், பகவானுக்கு இது பொறுக்கலையான்னு. பகவான்லாம் ஒண்ணும் பண்றது இல்லை, நம்ம ரொம்ப இன்வால்வ் பண்றோம்.
ரொம்ப சோகமா இருக்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்து நம்ம இன்வால்வ் ஆயிடுறோம், அட்டாச் ஆயிடுறோம். அதனால நமக்கு துன்பம் வருது. இப்ப இதுல வந்து நிறைய கொடுத்துருக்கு. அந்த இந்த என்ன விட்டல் பூச்சி என்ன சொல்லுவாங்க இல்லையா, அந்த அது வந்து அந்த லைட்டை பார்த்துட்டு ரொம்ப அட்ராக்ஷன் ஆயிடு அது வந்து போகும். ஆனா என்ன ஆயிடும், அது சூட்டுல பொசுங்கி போயிடும். அட்ராக்ஷன் அகைன் அட்ராக்ஷனால போறது போயிடும். அதே போல ஆனை, அது வந்து இன்னொரு இது பிட்டுல விழுந்துரும். ஆனை பிடிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் போட்டு வைப்பா. அந்த ஓட்டை இது பண்ணி குழியெல்லாம் பண்ணி அதுக்கு மேல அந்த இது சம் ஏதாவது அட்ராக்ஷனா போட்டு வைப்பா. இப்ப ஆனை அதை தேடின்னு போகும்போது என்ன, அதெல்லாம் இட் வில் கிவ் வே, அது வந்து விழுந்துடும். அப்புறம் அதுக்கு மேல ஏறி வர முடியாது. இப்ப ஆனை பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுவா. அப்புறம் இந்த பூக்கள்ல வந்து இந்த இது வரும், என்ன தேனியா, தேனி தானே, அந்த மாதிரி. அப்ப அது வந்து இது இந்த அது நெக்டர் அது வந்து கலெக்ட் பண்றது போகும். அப்புறம் அது க்ளோஸ் ஆயிடுமா சம்திங், அது வந்து அதுவும் அப்படி இருந்துடும். அப்புறம் வந்து இது இங்க என்ன கொடுத்துருக்க, மானும் அப்படிதான் ரொம்ப அழகா அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு அங்க இங்க இப்படி போகும். வந்து வேற என்ன சூப்பர் பவர்ஃபுல் அனிமல் வந்து அது வந்து டைகரோ லயனோ வந்து வச்சு. அதே போல இந்த இது ஃபிஷ்ஷுக்கு அந்த இது போடுவோமே சம் வெயிட், அது இது என்ன சாப்பாடு, அதை போட்டு நம்ம இருக்கும்போது அது சாப்பாடுக்கு வேண்டி அது வரது போகும். அதுதான் அறிவு வாழ்க்கை இல்லையா. நமக்கு நம்மள மாதிரி மனுஷா இல்லையே, ஆனா நம்ம மனுஷாவே இப்போ அப்படிதான் இருப்போம் இல்லையா. இது வேர்ல்ட்லி திங்ஸ் நம்ம ரொம்ப அட்ராக்ஷன் ஆகிட்ட என்னது, பகவானை நம்ம பகவானை மறந்துட்டு இருக்கோம். அது இருக்கக்கூடாதுன்னு தான் இதெல்லாம் எக்ஸாம்பிள். அப்ப இந்த இது ஃபிஷ் இந்த மீன் என்ன ஆயிடுது, அந்த சாப்பாடு பொருளுக்கு ஆசைப்பட்டு அது இப்படி பிடிக்கிறது வெளியில விட்டுறாங்க இல்லையா. அந்த மாதிரி இப்போ இந்த பௌதிக உலகத்துல இந்த மாதிரிதான் இருக்கணும். ஏதோ ஒரு அட்ராக்ஷன் நம்ம வந்து மயங்கி ஆஹா ஊஹூன்னு எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கோம். அப்படி இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இதுல போட்டிருக்கு. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் யார் இன்டெலிஜென்டா இருக்காங்களோ அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பமும் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. எல்லாத்துக்கும் இப்போ ஒரு மொபைல் புதுசா வாங்கினோம்னா சோ நைஸ், அதுல வந்து இவ்வளவு பிக்சல் கேமரா இருக்கு, அது இது ரொம்ப நம்ம வந்து இது சொல்லுவோம். அது எத்தனை நேரத்துக்கு அந்த சந்தோஷம் அது இருக்கும், ஒரு 2 மாசம் 3 மாசம் இருக்கும். அப்புறம் அதை விட நல்ல வேற மாடல் வந்துட்டு ஐயோ நீ இந்த வேலையில இது கொடுத்தியா, இந்த வேலையில இன்னும் நல்லா கிடைக்கிறதே இப்ப இல்ல, அதோட வேலையெல்லாம் குறைஞ்சு படுத்தினா சோகமே இதாயிடும் நமக்கு. அதே போல இப்போ இது எல்லா வருஷம் நம்ம தீபாவளிக்கு பார்த்து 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 வாங்குவோம். அடுத்த தீபாவளிக்கு அதெல்லாம் பழசா, அடுத்த தீபாவளி வரைக்கும் கூட வெயிட் பண்ண மாட்டோம், அதுக்கு முன்னாடி அது பழசா வரும். சோ இந்த பௌதிக உலகத்துல எல்லாம் அப்படிதான், ஏதோ ஒரு நல்ல அட்ராக்டிவா இருக்கும் அதெல்லாம் வாங்குவோம். அது வெரி சூன் அதோட அட்ராக்ஷன் போயிடும். அது வந்து சுகம் துக்கம் எல்லாம் அது ஒன்றும் பெரிய அட்ராக்டிவா நமக்கு தோணாது. அதனால இதுக்கெல்லாம் ஒரு ஆரம்பமும் உண்டு முடிவும் உண்டு. அதனால நம்ம வந்து அதுல வந்து மனசு லயிக்காம இதுல இருக்கணும், பகவானோட இதுல இருக்கணும். இவற்றினால் மகிழ்ச்சி. இப்போ யாரு புத்தி உண்டோ அவங்க வந்து இந்த மாதிரி பௌதிக உலகத்துல உள்ளதுல எல்லாம் அவங்க வந்து ஜாஸ்தி அட்ராக்ஷன் ஆகாம பகவானோட தியானத்துல இருப்போம். அடுத்தது சரவண ஜோதி மாதாஜி. எஸ் படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। படிங்க. शक्नोति हैव यः सोढुं प्राक् शरीर विमोचनात् काम क्रोध भवं देहं च युक्त स सुखी नरः। நிதானமா படிச்சா வரும். ஹரே கிருஷ்ணா, நல்லா படிச்சேன். நிதானமா படிக்கும்போது என்ன தமிழ் தானே இல்லையா, கரெக்டா படிச்சா ஒண்ணு. ஓகே. ஒருவனால் தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜடப்புலன்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியாக இருப்பான், மகிழ்ச்சியுடன் இருப்பான். அப்படின்னா என்னது, இப்ப வந்து இந்த உலகம் நம்ம இப்ப எல்லாம் உயிரோட இருக்கோம். ஆனா இந்த உடல்ல இருந்து அந்த உசிர் போறதுக்கு முன்னாடி நம்ம என்னது எல்லாத்தையும் பொறுத்து கொள்ளணும். என்னது ஜடப்புலன்கள்லாம் நம்ம வந்து இருக்கும். கண்ணால பாக்க ஏதோ ஒரு திங்கு நமக்கு ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். அது கண்ணு வந்து ஏதோ ஈர்க்க பார்க்கும், மூக்கு ஏதோ நுகர்ந்து ஈர்க்க பார்க்கும், காது ஒண்ணு ஈர்க்க பார்க்கும். ஆனா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஜடப்புலன்களை உந்துதல்களை பொறுத்து கொள்ளணும். இப்ப நம்ம கிளாஸ்ல தான் உட்கார்ந்து இருக்கோம், பசிக்கிறது கரெக்ட் தான், இருந்தாலும் சரி இந்த ஒரு 1/2 an hour முடிச்சுட்டு போகலாம். அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம இருந்தோம்னா என்னது, இதெல்லாம் ஜடப்புலன்களை கண்ட்ரோல் பண்றோம்னு அர்த்தம். காமத்தையும் கோபத்தையும் அதையும் கண்ட்ரோல் பண்ணும். காமம் இருக்கும் ரொம்ப ஆசை, அந்த மாதிரி அதையும் கண்ட்ரோல் பண்ணும். கோபம் மூக்கு நுனியில கோபம் இருக்கும், ஏதோ சளி ஏதோ சின்ன ஒரு பின் ஏதாவது உடஞ்சா கூட அது வந்து பெரிய இது இஷ்யூ பண்ணுவாங்க சில பேர். அதுவும் கண்ட்ரோல் பண்ணணும். கட்டுப்படுத்த முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன். அப்ப இந்த வாழ்க்கையிலேயே அவன் வந்து சன்னியாசி வழி. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சிமிலர் ஸ்லோகா பார்த்தோம் நம்ம. இப்ப அந்த மாதிரி நம்ம வந்து நல்ல சமத்துவத்துல இருப்போம். நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலேயே அவன் மகிழ்ச்சியாக இருப்பான்.
என்னது நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். இந்த மாதிரி புலன்களை எல்லாம் அடக்கி காமம் குரோதம் எல்லாத்தையும் அடக்கின்றோம்னாக்கா நம்ம எப்பவும் ஹாப்பியா இருக்கலாம். இது இந்த உலகத்திலயும் முடியும். பகவான் உலகத்தை போதான் போறோம் டெஃபினட்டா. ஆனா இந்த அங்க உள்ள ஒரு இதை வந்து நம்ம இங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். 5.29 இது லாஸ்ட் வந்தாச்சு. யார் படிக்க போறா? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜியோட ஹேண்ட் தான் ஃபர்ஸ்ட். புஷ்பா. ஜெயஸ்ரீ மாதாஜி भोक्तारं यज्ञतपसां सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। भोक्तारं यज्ञतपसां सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। हरे कृष्ण माताजी. ஒரு வாட்டி போருமே, என்னத்துக்கு 2 வாட்டி படிச்சோம். ஓகே, யாரு அப்புறம் வேற யாரோ ஹேண்ட் ரைஸ் பண்ணாங்களே? ஸ்ரீபிரியா மாதாஜி, அப்புறம் யாரோ பேசினா ஒரு நிமிஷம். யாரோட புஷ்பா மாதாஜி. நீங்க படிக்கிறது என்ன? भोक्तारं यज्ञतपसां सर्वलोक महेश्वरं सुहृदं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिं पृच्छति। हरे कृष्ण माताजी. ஸ்ரீபிரியா மாதாஜி, you had raised hand, yeah? ஸ்ரீபிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்லோகா படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. भोक्तारं यज्ञतपसां भोक्तारं यज्ञतपसां सर्वलोकमहेश्वरं सुहृतं सर्वभूतानां ज्ञात्वा मां शान्तिमृच्छति। हरे कृष्ण माताजी. யாரா படிக்கணும்? யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ணாலா? யாருக்கா படிக்கணும்னு ஆசையா இருக்குன்னா படிச்சுக்கணும், இல்ல இல்லையா? ஓகே. சோ அப்ப இதுல என்ன அர்த்தம்? போக்தாரம் யஜ்ஞ தபசாம். யஜ்ஞம் தபஸ் என்ன பண்ணாலும் போக்தா. போக்தானா என்னது? யார் அதை அனுபவிக்கிறா? கிருஷ்ணர். நம்ம என்ன யாகம் பண்ணாலும் சரி, அது சுதர்சன ஹோமம் நாங்க பண்ணோம், நவகிரக ஹோமம் பண்ணோம், கணபதி ஹோமம் பண்ணோம், என்ன வேணும் யாகம் யஜ்ஞம் எது பண்ணாலும் என்னது ஸ்டார்டிங்ல என்ன சொல்றோம்? ஓம் அப்படிதான் சொல்லிட்டு பாக்கி உள்ளதெல்லாம் சொல்லுவோம். அது ஓம் நம சிவாயா இருக்கட்டும், ஓம் மகா கணபதியே நமயா இருக்கட்டும், ஓம் என்னது முருகா சம்திங் என்ன பண்ணாலும் ஃபர்ஸ்ட் ஓம் சொல்லிட்டு தான் கொடுக்குறோம். அந்த ஓம் யாரை குறிக்கிறது? கிருஷ்ணரை தான் குறிக்கிறது. அது வரும் இப்ப 10th சாப்டர் 9th சாப்டர் எல்லாம் வரும், பார்க்கலாம். அது அப்போ எல்லாமே அது வந்து கடைசியில அனுபவிப்பாளர் யாரு? கிருஷ்ணாக்கு தான் இதெல்லாம் போய் சேரும். சர்வ லோக மகேஸ்வரா, எல்லா ஈஸ்வரத்திலும் பெரிய ஒருவர் யாரு? மகேஸ்வரா, மகா ஈஸ்வர் இஸ் மகேஸ்வரா. சுஹൃதம் சர்வபூதானாம், எல்லா உயிர் வாழிகளிலும் எல்லாருடையனும் நண்பன். சுஹൃதம் பகவான் தான் எல்லாரோடும் ஃப்ரெண்டு. இந்த ஞாத்வாமான், இந்த ஞானம் இருக்கிறவா சாந்தி ருச்சதி. ருச்சதி சாந்தி மிருச்சதி சொல்லக்கூடாது. சாந்தினா சாந்தி கிடைக்கும், பீஸ், நல்ல பீஸ்ஃபுல்லா இருப்பான். ருச்சத்தினா கிடைக்கும். அப்ப நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பன் என்றும், இது நல்லா புரிஞ்சுக்கிறவா எல்லா லோகங்களையும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் என்றும் இதையும் தெரிஞ்சுண்டா எல்லா உயிர்வாழியின் உற்ற நண்பன் என்று அறிந்து என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரங்களிலிருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். கண்ட்ரோல் ஃபுல் பீஸ் கிடைக்கும். தான் பீஸ் ஃபார்முலா அப்படின்னு. இது வந்து டெஃபினட்டா அவன் வந்து பீஸ்ஃபுல்லா வாழ்வா. வாழ்க்கைக்கான பாடம் என்னது? போக்தாராம் யஜ்ஞ தபசாம். இதேதான் போட்டிருக்கீங்க. சர்வல் ஓகே. போக்தாராம் யஜ்ஞ தபசாம், என்னெல்லாம் யஜ்ஞம் பண்றோமோ எல்லா அனுபவிப்பாளர் கிருஷ்ணர் தான். சர்வலோக மகேஸ்வரம், கடவுளை விட உயர்ந்த கடவுள் விரும்புகின்றவாறு அவரை கொண்டு போற. ஓகே. சர்வலோக மகேஸ்வரம், கடவுளை விட உயர்ந்தவர் எவரும் இல்லை. தலை சிறந்த தேவர்களை விட சிறந்தவர். எல்லா லோகங்கள் மற்றும் தேவர்களுக்கும் உரிமையாளர். அதுதான் சர்வலோகர் மகா ஈஸ்வர், மகேஸ்வர். சுஹൃதம் சர்வபூதானா, எல்லா உயிர் வாழிகளையும் உற்ற நண்பன், நலன் விரும்பி. இதெல்லாம் மூணும் அவர் தான். சோ இந்த மாதிரி கடவுளுடைய இது அறிவு, கடவுள் பற்றி அறிவு இருந்ததுனாக்க என்ன கிடைக்கும்? சாந்தி கிடைக்கும். சாந்தி ருச்சதி. கடவுளை பற்றி அறிவு இல்லாதவ எப்படி இருப்பா? அமைதியின்மை. அவளுக்கு வந்து கோபம் தாபம் ஒண்ணும் டிஃப்ரெண்ட் வேர்ல்ட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒண்ணுமே புரியாது. அதனாலதான் எல்லாரையும் பகவத்கீதால போடணும். எல்லாம் அப்படியே ஒன் டைம் ஆவது நீங்க அட்டென்ட் பண்ணுங்க. 18 days கோர்ஸ் ஒருக்கா நீங்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்க 18 days அட்டென்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லணும். அந்த மாதிரி ஒருக்கா வந்து அப்புறம் அவளுக்கு பிடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி பிடிச்சா நல்லது. அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப் நம்ம வந்து உயர்த்தி கொடுத்தோம், அந்த மாதிரி ஒரு நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் வரும். அதனால எல்லாரும் வந்து இன்னும் நாட் லேட் இல்லை. 5 நாள் தான் ஆயிருக்கு. இன்னைக்கு கூட சொன்னா நாளையில இருந்து கூட அவங்க அட்டென்ட் பண்ணலாம்.
ஓகே, அமைதிக்கான விதிமுறை என்னது? அதான் பேசுவாங்களா, கிருஷ்ணரை உச்ச அனுபவிப்பாளர், அது புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தான் உச்ச கட்டுப்பாட்டாளர், எல்லாம் அவர் தான் கண்ட்ரோல் பண்றான்னு தெரிஞ்சிருக்கணும். கிருஷ்ணர் மட்டுமே நமது நலம் விரும்பும் நண்பர். வேற யாரும் நமக்கு வந்து அம்மா அப்பா எல்லாம் நல்லதுதான் நினைப்பா, இருந்தாலும் அவளுக்கு அவளோட லைஃப் இருக்கும், கவலை இருக்கும், நம்மளை பத்தி மறந்தும் இருப்பா, அந்த மாதிரி. அப்புறம் நம்மளை விட்டுட்டும் போயிடுவா, நம்மள எல்லாம் கூட்டிட்டு போறேன், அவங்க இந்த உலகத்தை விட்டு போகும்போது போயிடுவா. கிருஷ்ணர் தான் எப்பவுமே நமக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா இருக்கிறவர் கிருஷ்ணா தான். என்ன இருந்தாலும் அவர் தான் நம்மளை வந்து காப்பாத்துவார். அப்புறம் என்னது? பக்தர் அல்லாதவர், இதெல்லாம் குழந்தைகளோட இதுலயும் போட்டேன், நம்ம இதுல ஆயிடுத்து ஜாஸ்தி ஸ்லைட்ஸே இருக்கல, அதனால இதெல்லாம் அவளோட இதுல இருந்து போட்டேன் நான். ஒரு அர்த்குவேக் வந்துன்னா என்ன ஆகும்? பக்தர் அல்லாதவர் என்ன பண்ணுவாரு? அங்கலாய்ச்சல் எப்படி எல்லாம் அழுது எல்லாம் ஆகும். அர்த்குவேக்னா எல்லாமே இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம், இன்னும் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கா, எவ்வளவு பேர் டெட் பாடி அவ்வளவு பேர் மடிஞ்சிருக்கா. சோ இதெல்லாம் நடக்கிறது தான், நடக்காதது இல்லை. அப்ப பக்தன் அல்லாதவன் அவன் உயிர் தப்பினா இந்த மாதிரி அழுதுட்டு போவாங்களா, அவனும் போயிட்டான்னா யார் அழறதுக்கு? ஆனா அந்த மாதிரி அவனோட வீடு இடிஞ்சு விட்டேன்னு ரொம்ப அவங்களாயிருந்து ரொம்ப அவனுக்கு லாஸ் ஃபீல் பண்ணுவோம். யாரு? பக்தர் அல்லாதவன். பக்தர் என்ன பண்ணுவான்? கிருஷ்ணாவின் திட்டத்தை நான் நம்புகிறேன். ஓ, என்னோட வீடு இடிஞ்சு போயிட்டா, ஓகே, வேற வீடு கட்டுறதுக்கு அவர் பணம் கொடுப்பார், அது ஏதாவது அவர் அரேஞ்ச் பண்ணுவார், இல்லை கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது பண்ணி கொடுப்பா. ஏன்னோ பணம்ல கட்டலைனாலும் ஏதோ ஒண்ணு நடக்கும். நான் உயிரோட இருக்கேனே, ஆனா இது வீடு தானே இடிஞ்சு போச்சு, அதுல உள்ள டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் போயிருக்குமா இருக்கும். ஆனா எனக்கு உசிரோட நான் இருக்கேன், பகவானை நான் நம்புறேன், என்னோட கிருஷ்ணாவின் திட்டத்தை நான் நம்புகிறேன். இது யார் நினைக்கிறா? பக்தர் அந்த மாதிரி நினைப்பாராம். அப்புறம் என்னது? பக்தர் அல்லாதவர் என்ன நினைப்பாராம்? நான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நல்ல தகுதி இருக்கு, நான் என்னோட தகுதியில நான் இதெல்லாம் சம்பாதிக்கிறேன், நான் அதை சம்பாதித்தேன், அதனால் என்னுடையது, இப்படியெல்லாம் அவன் நினைப்பானாம். பக்தர் என்ன நினைப்பார்? இது எல்லாம் கிருஷ்ணாவின் கருணை, ஏதாவது போச்சுனாலும் கிருஷ்ணா கருணை, ஏதாவது கிடைத்தாலும் கிருஷ்ணாவின் கருணை, எனக்கு பணம் கிடைத்தது அப்படின்னு நினைப்பான். அவன் ரொம்ப ஹாப்பியாவும் ஆக மாட்டான், ரொம்ப சேடாவும் இருக்க மாட்டான். அப்புறம் என்னது? தர்மத்தின் 4 தூண்கள், அது வந்து எல்லாம் இந்த 4 இருக்கு, அது இருந்தது நான் அப்படியே போட்டுருக்கேன். இப்ப எப்படி இருக்கணுமா? எல்லா உயிர்களிடமும் இரக்கமாக இருக்கணும், கம்பேஷனேட். எல்லாத்தையும் வந்து கருணையா நம்ம வந்து இருக்கணும். மனுஷால்கிட்ட மாத்திரம் கருணையா இருப்பேன், பூச்சி இதெல்லாம் நம்ம இது பண்ணி அந்த மாதிரி இல்லை. எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு, அதுக்குள்ள ஒரு பரமாத்மா இருக்காரு. அந்த எண்ணத்தை பார்த்ததுனாக்கா நம்ம வந்து யாருக்கும் துன்புறுத்த மாட்டோம். இப்போ கம்பேஷனேட்டா இருக்கும். அப்புறம் எப்போதும் உண்மை பேசணும், என்ன இருந்தாலும் சரி. அது குழந்தைகிட்டே நம்ம படிக்கணும். வரல அப்படின்னா, ஏன் வரலமா, ஏன் லேட்டா வந்தனாலும் தூங்கிட்டேன் மாத்தாச்சு அப்படின்பா. ஏன் நேத்து வரலன்னா தூங்கிட்டேன் மாத்தாச்சு, உண்மையே சொல்லுவா. 4 ஏமா இப்படி இருக்க அப்படின்னு கேட்டு நான் ஒரு ஹாஷா சொன்னா, அடுத்த நாளைக்கு வரல, தேர்ட் டே கட்டுனா தூங்கிட்டேன் மாத்தாச்சு. ரொம்ப இன்னசென்ட் பசங்கள, எவ்வளவு குழந்தைலாம் எவ்வளவு இன்னசென்ட் தெரியுமா? அப்படி பக்தி அவ வந்து அவ்வளவு முங்கி போய் அவ படிக்கிறா. அவளுக்கெல்லாம் அவ்வளவு உண்மை பேச ரொம்ப ஈஸியா, அவள்கிட்ட படிக்கணும், எவ்வளவு உண்மை பேசுறாள். ஏன்னா அவளுக்கு வேற ஒண்ணும் தெரியாது, என்ன பண்ணுவா, உண்மையா சொல்லிடலாம் அப்படின்னு. பொய்னாலே அவளுக்கு தெரியாது ஆக்சுவலி குழந்தைக்கு. அப்புறம் தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம், இல்ல அவன்கிட்ட எல்லாம் பேசாதே, இதெல்லாம் சொல்லித்தன இப்படி சொல்லு, பொய் எல்லாம் சொல்லி நம்ம தான் பெரியவாதான் நிறைய விஷயம் நம்ம வந்து தப்பா சொல்லிடுவோம். அப்ப நம்ம வந்து இது தர்மத்தின் 4 தூண்கள் என்னது? உண்மையை பேசுங்க, 2வது. அடுத்தது 3வது என்னது? புலன்களை கட்டுப்படுத்த. நம்ம சென்சரி ஆர்கன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுதான் தவம். 18 நாள் நம்ம கோர்ஸ் பண்றோம் அப்படின்னா சிலைக்க தவம் தான். எல்லாத்தையும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், வீட்டுல எத்தனையோ வேலை இருக்கும், நிறைய இருக்கும், எல்லார் வீட்லயும் அந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி அட்டென்ட் பண்றோம்னா ஒரு தவம் மேற்கொண்டு பண்றா போலதான். அதே போல தூய்மை எப்படி இருக்கணும்? உடல் தூய்மை as well as மனசு தூய்மை. மனசு தூய்மை எப்படி வச்சுக்கணும்? நிறைய ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்ல மனசு தூய்மையா போகணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு பிக்சர் போட்டு குழந்தைகளோட இதுல இருந்தா இதெல்லாம் போட்டேன் நான். ரொம்ப கம்மியா இருக்கே, சரி கொஞ்சம் நம்ம இதெல்லாம் பிக்சர்ல இருந்தேன்னா கொஞ்சம் நல்லா புரியும். பாண்டவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர், எல்லாருக்கும் ஒரு ஸ்டோரி எல்லாம் தெரியும். ஆனால் கிருஷ்ணர் மீதான நம்பிக்கையை இழப்பதில்லை. அவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் என்ன பண்ணாங்க? இது பகவானாவது என்னவாதான், நம்ம ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் பகவானுக்கு நான் கண்ணு இல்லையா மூக்கு இல்லையான்னு சொல்லுவோம். ஆனா அவ அவ்வளவு வந்து கஷ்டப்படும் போதும் பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருந்து கடைசியில வெற்றி பெற்றார்கள் இல்லையா? அது வந்து அப்புறம் 2 ஸ்டோரி இருக்கு. ஒரு கதை வந்து துர்வாசர், இது அம்பரீஷ மகாராஜா. டைம் இருந்துன்னா ஒரு 5-10 நிமிஷத்துல சொல்லிடலாம். ஹரே கிருஷ்ணா. அப்போ துர்வாசரன் அம்பரீஷ மகாராஜாவோட ஸ்டோரி. அம்பரீஷ மகாராஜா வந்து ஏகாதசி விரதம் இருக்கார். அப்ப அந்த விரதம் இருந்தப்பறம் எப்படின்னாக்கா, அவர் வந்து இப்ப நிறைய இருக்கு விதவிதமா எல்லாம் ஒருத்தர் நிர்ஜல உபவாசம் இருப்பாங்க. என்னது? ஜலம் குடிக்க மாட்டான். அடுத்த நாளைக்கு இந்த பாரண ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டைம்ல ஒரு தண்ணி வாயில விட்டுண்டா அப்பதான் அது வந்து நம்ம அதோட பலன் கிடைக்கும். நம்ம வந்து விரதம் இருந்த பலன் எப்போ கிடைக்கும்னா அடுத்த நாளைக்கு ஒரு சர்டன் டைம் கொடுத்துருப்பா. 6 என்னது 8 10 சம்திங் ஒரு டைம் மாறிண்டே இருக்கும், ஒரு ஊருக்கு மாறும். அந்த டைம்ல நம்ம நிர்ஜலமா உபவாசம் இருக்கணும்னா அந்த டைம்ல ஜலம் குடித்தா அதோட பலன் கிடைக்கும். இல்ல நம்ம வந்து நிர்பலம்,
என்னது ஜலம் குடிச்சுட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் நான் சாப்பிடல. பழங்களை அப்ப பழங்களை வந்து அடுத்த நாளைக்கு வந்து அந்த பாரணா டைம்ல பழம் முடிக்கணும்னாக்கா நம்ம விரதம் இது முழுமையா எடுத்து அதோட பலன் ஃபுல்லா கிடைக்கும் அந்த மாதிரி. சோ இவர் வந்து ஏகாதசியில விரதம் இருக்கார், ரொம்ப நிர்ஜல உபவாசம் எல்லாம் இருக்கார், எல்லாம் கரெக்ட் தான். அடுத்த நாளைக்கு பாரணா அந்த டைம் வரும்போது அவர் வந்து ஃபாஸ்டா பிரேக் பண்ணுமே. அப்ப அது இது பண்றதுக்கு ரெடியா இருக்கும்போது என்னது துர்வாசர் வர. மெயினா துர்வாசருக்கு என்னன்னா இவரோட மெயினா டெஸ்ட் பண்ண, இவருக்கு ரொம்ப பக்தியோ அவருக்கு ரொம்ப பக்தி இருக்கும்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்றதுக்கு தான் வராரு. அவர் வந்தோடனே என்ன ஆகுது, அதிதி இல்லையா, நம்ம எல்லாம் இதுல இருக்கே அதிதி தெய்வோ பவா. யாரு நம்ம வந்து விருந்தாளி வந்தாலும் என்னது நீ வெயிட் பண்ணு நான் சாப்பிடுறேன்னு பண்ண மாட்டோம் இல்லையா. நம்ம வந்து விருந்தாளி வந்ததுன்னா அவங்களையும் உட்காந்து வச்சு முதல்ல அவங்களுக்கு போட்டப்பறம் தான் நம்ம சாப்பிடுவோம். அப்போ ஆஹா துர்வாசர் வந்திருக்காருன்னு வரவேற்றாரு. மகாராஜா அம்பரீஷ் வந்து பெரிய மகாராஜா, நல்ல பக்தர். வந்து வாங்க வாங்க எல்லாம் சொன்ன அப்புறம் வாங்க நம்ம சாப்பாடு எல்லாம் நான் பண்ணிருக்கேன், எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு. இல்ல நம்ம நதியில போய் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு போயிட்டார். அப்படி டெஸ்ட் பண்றாரு. ஏன்னா அந்த பாரணா டைம் முடியணுமே, அதுக்கப்புறம் வந்தா இவன் என்ன பண்ணுவோம். நேற்று பெருசா ஏகாதசி விரதம் எல்லாம் இருந்தாங்க, அடுத்த நாளைக்கு அந்த பாரணா டைம்ல சாப்பிடணும். சாப்பிடலன்னா அவனுக்கு புண்ணியம் கிடைக்காது. புண்ணியம்னா அந்த பலன் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவோம், என்னை விட்டுட்டு சாப்பிட்டா அது நான் எனக்கு ஒரு என்னது அதித்திய விட்டுட்டு ஒரு கெஸ்ட விட்டுட்டு அவன் சாப்பிட்டான்னு ஒரு பழியும் வரும். அவன் சாப்பிடலன்னா என்னது அவனுக்கு புண்ணியம் கிடைக்காது. என்னதான் பண்றான் பாக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு நதியில குளிக்கிறா வரவே மாட்டேங்கிறார். இவருக்கா டைம் போறது, என்ன பண்றது, எனக்கு விரதம் முடிச்சும் ஆகணுமே அப்படின்னு. ஒரு வயசான இவர் வர பிராமணர், அவர் வந்து சொல்ற இவரு தண்ணி குடிச்சுடுவோம், நீதான் நிர்ஜல உபவாசமா இருந்தியே, அப்ப இன்னைக்கு கொஞ்சம் ஜஸ்ட் வாட்டர் தண்ணி மாத்திரம் குடிச்சுடும், இதுவும் பூர்த்தி ஆயிடும். அப்புறம் வந்து நீ வந்து அவமானப்படுத்துற போலயும் இருக்காது. அதித்தி என்ன தண்ணி குடிச்சா போல என்ன இல்லையா, அவன் ஒருத்தருக்கு வந்து விருந்து தானே கொடுக்கணும், விருந்து கொடுத்து அப்புறம் எதை உபசரிக்கலாம், நீ தண்ணி குடிச்சிடும் அப்படின்னு. இவர் தண்ணி குடிக்கிறார். அங்கே வந்தாச்சு துர்வாசம். பார்த்தோன்னா அவருக்கு அவ்வளோ கோவம். அது எப்படி நீ என்ன அவமதிப்பாய், நான் வந்து வந்திருக்கேன் உங்க விருந்தாளியே வந்திருக்கேன், எனக்கு எல்லாம் ஒண்ணும் கொடுக்காம நீ எப்படி வாயில வந்து நீ தண்ணி எல்லாம் எப்படி குடிப்ப அப்படின்னு ரொம்ப கோவம் வந்தோடனே என்னது ஒரு பூத தேவி போடுறாரு. அந்த பூதம் வந்து இவரை தாக்கத்துக்கு வருது, அம்பரீஷ் மகாராஜரை. இதை பார்த்துன்னு இவர் கிருஷ்ணர் சும்மா இருக்கிறா, கிருஷ்ணர் சும்மா இருக்காரோ இல்லையோ, இந்த சக்கரம் வந்து கொடுத்த வழியில வந்து பூதத்தை எல்லாம் அழிச்சுட்டு என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னோட பக்தனை போயிட்டு நீ இவ்வளவு துன்புறுத்தலையான்னு சொல்லிட்டு அம்பரீஷ் மகாராஜாவை துரத்த ஆரம்பிச்சு. அவர் ஓடுறா ஐயோ என்ன துரத்துறதே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி எங்க போறாரு, பிரம்மாட்ட போறாரு. பிரம்மா சொல்றாரு சாரி, என்னால எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா நீ எங்க அபச்சாரம் பண்ணிருக்கேன், கிருஷ்ணரோட பக்தர்கிட்ட அபச்சாரம் பண்ணிருக்கேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டோன்னே அவர் ஒண்ணு சிவன்கிட்ட போறாரு. சிவனும் அதேதான் சொல்றாரு, கிருஷ்ணரோட பக்தர்கிட்ட நீ அபச்சாரம் பண்ணிருக்க, நாங்களாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, கோ அஹெட் அப்படின்னு. அப்புறம் எங்க போறாரு, விஷ்ணுட்டே போறாரு, கிருஷ்ணாட்டே போறாரு, கிருஷ்ணா எனக்கு காப்பாத்து, உன்னோட சக்கரம் விட்டா துரத்திட்டு வருது எனக்கு. அவரு என்ன சொல்றாரு, சாரி நானும் ஒண்ணும் பண்ண முடியாது, ஏன்னா என்னோட சக்கரம் தான், ஆனா என்னோட டிவோட்டி நீ வந்து இது பண்ணிருக்கேன், கஷ்டப்படுத்திருக்கே, நீ அவரோட காலில் போய் விழு, அம்பரீஷ மகாராஜோட காலில் போய் விழுந்து சரணடைந்து மன்னிப்பு கேளு, அப்பதான் வந்து இந்த மோட்சம் கிடைக்கும், மீன்ஸ் அப்பதான் அவனை வந்து இந்த சக்கரம் புரிவிக்கும், இல்லாட்டா போச்சு. ஓடி வந்து அம்பரீஷ மகாராஜோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டோன்னே இவர் ரொம்ப பெருந்தன்மையா இல்ல சக்கரத்தாழ்வார்கிட்ட சொல்லி ஒண்ணும் பண்ணாதீங்க, அவர் நல்லவர் தான், ஏதோ ஒரு இதுல அப்படி பண்ணான்னு சொல்லிட்டு இவர் மன்னித்து, இவ்வளவு பெரிய பக்தர், இதுலயே புரியறது, ஒருத்தர் அவ்வளவு கெடுதல் நினைச்சுன்னு வர அப்போ வந்து இவர் மன்னிக்கிறார். சோ அந்த மாதிரி இருக்கணும் நம்மளும். துர்வாச ரிஷி ராஜா அம்பரீஷை சபிக்க விரும்பினாலும் ராஜா அம்பரீஷ் மன்னித்து துர்வாச ரிஷியை கிருஷ்ணரின் சுதர்சன சக்கரத்திலிருந்து காப்பாற்றினார். இது ஒரு ஸ்டோரி. அப்படி என்ன அர்த்தம்னா, டிவோட்டியா இருந்தனா கிருஷ்ணர் வராரோ இல்லையோ, வேறொரு ஸ்டோரி இருக்கு, கருடன் வந்து காப்பாத்துற ஒரு குருவியார். அதனால நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு இந்த மாதிரி, அது வேற ஒரு இதுல இருந்தது. இது அடுத்த நிருகா ஸ்டோரி, அது இதுல இருந்தது நான் சொல்லிடுறேன். நிருகாங்கிற ஒரு மன்னர் இருந்தார். அவர் வந்து நிறைய தான தர்மம், டெய்லி 100 பிராமணருக்கு இது 100ன்னு இல்ல, நிறைய பிராமணர் யாரெல்லாம் பிராமணா வரோ அவருக்கு 100 பசுக்களை வந்து தானமா கொடுத்துட்டு இருந்தார். சோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஸ்டோரி தெரிஞ்சிருக்கும், அதனால நான் வந்து ஜஸ்ட் அப்ப வந்து இது தானம் கொடுத்துட்டே இருக்கும்போது டெய்லி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். பாவம் வெள்ளம் வரட்டும், பிராமணர்கள் எல்லாம் வர, நான் தானம் கொடுத்து விடுறேன், 100 பசுக்களை கொடுக்குறேன். ஒரு வாட்டி என்ன எடுத்தேனாக்கா, ஒரு பிராமணர் அந்த 100 பசுக்களும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு நான் அப்புறம் அந்த ஒரு பசு மாத்திரம், இந்த 100ல ஒரு பசு என்னது திரும்பி மாளிகைக்கே வந்துடுச்சு, இந்த இவரோட நிருகாவோட மாளிகைக்கே வந்துடுச்சு. அது இவருக்கு தெரியாது, பிராமணனுக்கு தெரியாது. அடுத்த நாளைக்கு பார்த்தா கவுண்ட் பண்ணி பார்த்தா 99 தான் இருக்கு. இப்போ இந்த 100வது எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. தேடின்னு வர்றாரு. அந்த வழியில வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா அடுத்த நாளைக்கு தானே காலையில வந்து இப்படி வந்து பாக்குறாருன்னா, வேறொரு பிராமணா வந்து 100 பசுவை கொண்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் தானம் வாங்கிட்டு போயிட்டு இருக்காரு.
அப்ப அதுல பார்த்தோம் இது என்னோட பசுனா இதுல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்றாரு. இந்த பசு 100 பசு நீ கொண்டு போறியா, அதுல இந்த பசு வந்து என்னோட பசு, அது வந்து அவர் எனக்கு தான் தானம் பண்ணார், அது எப்படி உங்கள்கிட்ட வந்தது? இவர் சொல்ல எனக்கு தெரியாது, எனக்கு தானம் இப்ப கிடைச்சது, நான் தான் மாளிகையில இருந்து வந்துட்டு இருக்கேன், கொடுத்தார் வாங்கி வரேன். இல்ல அது என்னோட. இவர் சொல்ற எனக்கு தானம் கிடைச்சது எப்படி நான் உனக்கு கொடுப்பேன்? அவர் சொல்ற இது நேத்தைக்கு எனக்கு தானம் கிடைச்சது. இவர் 2 பேர்ல வாக்குவாதம். சரி நம்ம ராஜாட்டியே போய் கேட்கலாம்னு சொல்லிட்டு அங்க போய் பேலஸ்ல போய் கேட்கிறா. இவருக்கா ஒண்ணுமே தெரியல, இது என்னது இப்படி தப்பா எடுத்தேன், நான் தெரிஞ்சது எல்லாம் பண்ணலையே அப்படின்னு. ஆனா இவர் சொல்ற அப்படி இல்ல, நீ ரொம்ப இது ராஜாவையே ரொம்ப தானம் கொடுத்துருக்கா, எல்லாம் கரெக்ட் தான். ஆனால் இவர் இவர் என்ன சொல்றாரு, எனக்கு 99 தான், என்னோட ஓடி போன அந்த பசுவை வந்து நீங்க எப்படி வேற ஒருத்தருக்கு தானமா கொடுப்பீங்க? அதுல என்னன்னாக்கா ஒருத்தர் தானமா கிடைச்சது இன்னொருத்தாலும் கொடுக்க கூடாது. அப்ப அதை எப்படி நீ கொடுப்ப, இந்த சாபம் படி அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, வேறொருத்தருக்கு தானம் பண்ண பொருளியா எனக்கு கொடுத்திருக்க, இந்த சாபம் படின்னு 2 பேரும் சபிச்சு என்ன ஆயிட்டார், பள்ளியா போயிட்டார். பல காலம் ஒரு பள்ளியா ஒரு கிணத்துல பள்ளியா இருந்தார். அது சாபம் கிடைச்சது. அது எப்ப மோட்சம் கிடைச்சதாம், இப்போ கிருஷ்ணாலாம் அவதாரம் எடுத்து அவர் வந்து பந்து விளையாடின்னு இருந்திருக்கார். அந்த டைம்ல அந்த பந்து அதுல விழுந்து அவர் அந்த பந்து எடுக்க போகும்போது அந்த பள்ளியை தொட்டதுனால அவர் வந்து திரும்பி ஹியூமன் ஃபார்ம்ல வந்து அந்த மாதிரி இது ஒரு ஸ்டோரி இருக்கு. ஏன் அவருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு? அவர் தான் நல்ல தான தர்மம்னா பண்ணிட்டு தானே இருந்தார். அப்ப ஏன் சாபம் அவர் தொத்திட்டு? யாருக்காவது அது ரீசன் தெரியுமா? பழைய டிவோட்டி சொல்ல வேண்டாம், புதுசுல இருக்கிறவா இப்ப ஃபர்ஸ்ட் டைம் கேட்கறவாளுக்கு என்ன தோன்றது, ஏன் அந்த மாதிரி ஆச்சு? அவர் தான் நான் தான தர்மம் பண்றார், அப்ப அவருக்கு ஏன் அந்த மாதிரி சாபம் வந்து பலிச்சது? நார்மலி பலிக்க கூடாது, நல்ல காரியம்னா பண்றவாளுக்கு வந்து பலிக்காது. தெரியலைனாக்கா அவர் வந்து கிருஷ்ணாவை நினைத்து பண்ணலை. எங்கிட்ட இருக்கு நான் தானம் பண்றேன், எங்கிட்ட இருக்கு தானம் பண்றேன், அவெல்லாம் பிராமணர்லாம் வர அவகிட்ட இல்ல, எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேன், அது அப்படி நினைச்சதுனாலதான் அது வந்து என்னது சாபம் எல்லாம் பலிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தான் சாபம் பலிக்கும். கிருஷ்ணரை நினைத்து பகவான் எனக்கு கொடுத்திருக்காரு, அதுல இருந்து நான் எடுத்து கொடுக்குறேன், பகவானே உன்னை நினைத்து நான் வந்து தானம் பண்றேன், அந்த மாதிரி இருந்தனாக்கா சாபம் எல்லாம் கிடைக்காத. தீய செயலும் பண்ண மாட்டோம், பாபமும் கிடைக்காது, புண்ணியமும் வராது. அக்கர்மா லெவல்ல நம்ம பண்ணிடுவோம். இது வந்து என்ன கொடுக்குன்னா, மன்னர் மிருகா பலனளிக்கும் தானங்களை செய்தார். பலனளிக்கும் தானங்கள் அப்ப என்னது, பகவான் இன்வால்வ் பண்ணாதுக்குதான் அவர் பண்ணினார், தானங்களை செய்தார். ஆனால் ஒரு தவறு நேர்ந்து 2 பிராமணர்களுக்கும் அதிருப்தி ஏற்பட்டது. மறுபிறப்பில் பள்ளியாக பல காலம் கிண்ணற்றில் வாழ்ந்தார். துவாரகா அருகில் கிருஷ்ணன் மிருகாவுக்கு முக்தி அளித்தார். மிருகா தன் செயல்களின் பயனற்ற தன்மையை ஒப்புக்கொண்டார். இந்த மாதிரி முட்டாள்தனமா நான் பண்ணிட்டேனே, எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணினேன், கிருஷ்ணாவை இன்வால்வ் பண்ணிட்டு பண்ணிருக்க கூடாதா, பகவானை நினைத்து பகவான் நீ கொடுத்திருக்க, அதனால நான் வந்து எல்லாம் தானமா கொடுக்குறேன், எனக்கு அதுக்கு ஒரு அருள் புரி, அப்படி பகவானை நினைத்து நான் பண்ணிருக்கணுமா இருந்ததுன்னு அவர் அப்ப ரியலைஸ் பண்றார். எனவே யார் ஒருவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றி பக்தி சேவை செய்கிறாரோ அத்தகைய சேவையே உன்னதமான சேவை, மேலும் அவர்கள் வைகுண்டத்தில் வாழ்வர். யாரு எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுருவோம்னா நான் இப்பதான் பார்த்தேன். I think end of it. இது வந்து சுருக்கம் நான் முடிச்சோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து 5th சாப்டர் முடித்து விட்டோம்.